ஏன்னா, நமக்கு இவ்ளோ தூரம் ஒரு பரம்பரையோட கனெக்ட் ஆகியிருக்கோம்னாலே, அதுவே ரொம்ப பெரிய சுக்ருதி. அதனால நல்லபடியா அத நம்ம வாழ்க்கையில கொண்டு வரணும். அதுதான். ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஏன்னா ஒரு நிமிஷம். நான் அந்த பிபிடி மட்டும் ரெடி பண்ணிக்கிறேன். ரெடி பண்ணிட்டு ஷேர் பண்றேன். ஒரே ஒரு நிமிஷம். நீங்க எடுக்கிற வரைக்கும் ஹரே கிருஷ்ணா மந்திரம் சொல்லலாமா பாதாஜி? இல்ல மாதாஜி. இதோ ஆச்சு. பிபிடி ஷேர் ஓ. பண்ணிட்டேன். ஹரே கிருஷ்ணா. அது கொஞ்சம் இதோ வந்துருச்சு. ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். ஓகே. நம்ம வந்து ஆ அ அத்தியாயம் 10 பார்க்க போறோம். விபூதி யோகம் பார்க்க போறோம். பூர்ணத்தின் வைபவம். கிருஷ்ணரின் முழுமையான திறன்கள் அப்படின்றது. சரிங்களா? அதாவது பகவானோட அப்ளயன்சஸ்லாம் பார்ப்போம் இதுல. ம். பகவத்கீதையே வந்து ரொம்ப நம்மளுக்கு சிந்தாமணிக்கல் மாரி. ரொம்ப உயர்ந்தது. அதான் சிந்தாமணிக்கல்ன்றது தொட்டதெல்லாம் பொன்னாகும். அதனால நமக்கு இந்த பொருள் உலகத்துல அது கொஞ்சம் உயர்ந்ததா நம்ம பார்க்குறோம். அதனால அதோட ஆனா எல்லாத்தையும் விட உயர்ந்தது என்ன நேத்துக்கு நம்ம பார்த்தது ராஜவித்யா ராஜகுக்யம். சரிங்களா? ஒரு ரொம்ப உயர்ந்ததுன்றதுக்கு ஒரு பகவத்கீதை பகவானுக்கு நிகரா எதையுமே நம்ப கொண்டு வர முடியாது. இருந்தாலும் ஒரு புரிதலுக்காக. அப்படிப்பட்ட பகவத்கீதையில பக்தி யோகம் ரொம்ப உயர்ந்தது. அந்த பக்தி யோகத்துல இந்த 9த் அண்ட் 10த் சாப்டர் வந்துட்டு ரொம்ப ஆ நெறைய முக்கியத்துவமான விஷயங்கள்லாம் இதில இருக்கும். சரிங்களா? நேத்து பார்த்தது ராஜவித்யா ராஜகுக்யம். பகவான் வந்து இந்த மெட்டீரியல் உலகத்த எப்படிலாம் வந்து இயக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற ஐஸ்வர்ய ஞானம். அப்புறம் இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் நம்ம பார்த்தோம். இப்ப நம்ம வந்து பகவானோட அப்ளையன்ஸஸ்லாம் பார்க்க போறோம். சரிங்களா? பொதுவா நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். 6 அப்ளையன்ஸஸ் பகவானுக்கு இருக்கு அப்படின்ட்டு. அப்புறம் வந்து சக்தி, அப்புறம் நாலேட்ஜு, இந்த மாரி ரெனன்சியேஷன் அதெல்லாம் நம்ம பார்த்தோம். சரிங்களா? அது மாரி இதில பார்த்தீங்கன்னா, பகவான் எல்லாத்துலயும் எப்படிலாம் இருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்க போறோம். இது வந்து ஒரு நேத்திக்கு ஒரு ஸ்லோகம் நம்ம 9.1 பார்த்தோம். இல்லைங்களா? அதில வந்து ஸ்க்ரீன் தெரியுது. ஸ்கிரீன் தெரியல, பிடிஎஃப் தான் தெரியுது. எனக்கும் அதான் தோணுச்சு. ஏன்னா, ஸ்க்ரீன் வந்து பாஸ்ட்ன்னு காமிச்சது. ஒரு நிமிஷம். ஆ ஓகே. ஸோ நம்ம வந்து அதனால அ ஸ்கிரீன் படம் வரல. இப்போ வரும், இப்போ வரும். ஹரே கிருஷ்ணா. ஆ ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஸோ கிருஷ்ணர் தான் வருவார். பகவானோட உயர்ந்த விஷயங்கள்லாம் இந்த 2 அத்தியாயத்துல பார்க்கறதுனால, இது வந்து ரொம்பவே ப்ரீஷியஸ். அதனால தான் நடுவுல இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? எப்பயுமே வந்து முக்கியமான விஷயத்தெல்லாம் ரொம்ப பாதுகாப்பா வச்சிருப்போம்ல. அது மாதிரி இந்த 2 அத்தியாயத்தையும் சொல்லுவாங்க. அ அப்ப நம்ம இப்ப 10த் சாப்டர் தான் பார்க்க போறோம். பகவானோட வைபவங்கள் தான் பார்க்க போறோம். அ ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு நம்மளோட மங்களாச்சரண் ஆஃபர் பண்ணிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். யாருக்கும் மங்களாச்சரண் ஆஃபர் பண்ண விருப்பம் இருக்கா? நான் படிக்கட்டுமா மாதாஜி? அவசியம் மாதாஜி. வாசிச்சு கொடுங்க. ஆ. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானானஞ்சशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपगदामह्यं ददाति पदान्तिकम्। वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं
कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सह गणललिता श्रीविशाखान् विदांश्च हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तुते तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छा कल्प तरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः श्रीकृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे ஹரி போல். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரொம்ப அழகா நம்ம ஆஃபர் हरे பண்ணி பகவானுக்கு மங்களாச்சரன் அழகா வந்துட்டு ஆஃபர் பண்ணீங்க ருக்மிணி மாதாஜி. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण இப்ப நம்ம வந்து அத்தியாயம் 9ல என்னெல்லாம் பார்த்தோம்னா பகவத் ஐஸ்வர்ய ஞானம் பார்த்தோம், கிருஷ்ணரை அணுகும் வழிகள், சத்ததம் கீர்த்தன் தொம்மாம் இதெல்லாம் பார்த்தோம். எப்பவுமே நம்ம பகவானை குளோரிஃபை பண்ணணும் அப்படின்றத பார்த்தோம். சரிங்களா? அது எதுக்காகனா நமக்காக, நமக்கு தான் அதில் நன்மை. சரிங்களா? அதே மாதிரி பிரத்யேக பக்தியின் இனிமை, பக்தின்றது ரொம்ப இனிமையாக செய்யக்கூடிய விஷயம் அப்படின்றத வந்து நம்ம 9.2 அந்த ஸ்லோகத்துலையும் பார்த்தோம். அப்புறம் இந்த மன்மனா பவ மத் பக்தோ இந்த ஸ்லோகத்துலையும் நம்ம பார்த்தோம். சரிங்களா? இப்போ நம்ம வந்து 10th சாப்டரில் என்ன இருக்குது அப்படின்றத நம்ம ஒரு ஓவர்வியூவாக பார்த்துடலாம். கிருஷ்ணர் வந்து அறியப்படாதவர், அனைவருக்கும் ஆதாரமானவர். தேவர்களுக்கு கூட ரிஷிகள் முனிவர்கள் கூட பகவான் மேலே சில சமயம் என்ன ஆகிடும், ஒரு இல்யூஷன் வந்துடும். சரிங்களா? அதாவது பிரம்ம விபகன் லீலை, அப்புறம் வந்து கோவர்தன் லீலை, இதெல்லாம் அதோட ரிசல்ட்டாக தான் வந்துச்சு. சரிங்களா? அதை நம்ம பார்ப்போம், ஸ்லோகங்களில் நம்ம பார்ப்போம். சரிங்களா? அறியப்படாதவர், அதாவது ரொம்ப அவங்களோட ஆப்புலன்சஸ் எல்லாத்தையுமே நம்மளால் கிரகிச்சிக்க முடியாது, இன்கன்சீவபிளாக இருக்குன்றது. அனைவருக்கும் ஆதாரமானவர், ஆனால் அவங்க தான் எல்லாருக்கும் ஆதாரம். தூய பக்தி என்பது பகவத்கீதையின் சாராம்சம். இந்த 4 ஸ்லோகங்கள் இருக்கும், சதுர் ஸ்லோக்கின்னு சொல்லுவாங்க, 10.8 to 10.11. அது வந்து நம்ம இப்போ பகவத்கீதை முழுசாக என்ன நம்மளுக்கு வாசித்தா என்ன நம்மளுக்கு தெரிய வருமோ அது இந்த 4 ஸ்லோகத்துலேயும் நம்மளுக்கு தெரிய வந்துடும். சரிங்களா? அப்போ பகவத்கீதையின் சாராம்சம்னா தூய பக்தி. அர்ஜுனர் கிருஷ்ணனின் உச்சநிலையை ஏற்றுக்கொள்கிறார். ஃபஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க, அதுக்கப்புறம் குருவாக ஏற்றுக்கிறாங்க. அப்புறம் இந்த சதுஸ்லோக்கிலாம் கேட்டதுக்கப்புறம், ஐஸ்வர்ய ஞானம் சதுஸ்லோக்கி இப்போ வரைக்கும் கொடுத்த ஞானத்தெல்லாம் கேட்டதுக்கப்புறம் என்ன பண்ணிடுறாங்க, பகவானை வந்து அதாவது கிருஷ்ணரை வந்து சுப்ரீமாக ஏற்றுக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அது ரெஃபரன்ஸ்லாம் வேறு கொடுப்பாங்க. நாரதர் சொல்லியிருக்காங்க, வியாசர் சொல்லியிருக்காங்க, சித்தலர் சொல்லியிருக்காங்க அப்படின்னு. அப்புறம் பகவானையும் சொல்லியிருக்கீங்க அப்படின்றது சொல்லுவாங்க. அப்புறம் கிருஷ்ணர் தனது விபூதிகளை விளக்குகிறார், விவரிக்கிறார் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். அவங்களோட ஆப்புலன்சஸை சொல்லுவாங்க, எதெல்லாம் எப்படி எப்படிலாம் இருக்காங்க அப்படின்றத. சரிங்களா? அப்படி நம்ம ஸ்லோகங்களோட பார்க்கலாம். யாருக்கு ஸ்லோகம் வாசிக்க விருப்பம் இருக்குது? ஹரே கிருஷ்ணா. 10.1 நான் வாசிக்கட்டுமா மாதாஜி? எல்லாருமே அவசியம் வாசிக்கலாம். இப்போ யார் சொன்னீங்க? உஷா. உஷா மாதாஜி வாய்ஸ் கேட்டுச்சு. நெக்ஸ்ட் டைம் நான் வாசிக்கிறேன் மாதாஜி. அவசியம் மாதாஜி, அவசியம். உஷா மாதாஜி வாசிச்சு கொடுங்க. அத்தியாயம் 10 ஸ்லோகம் 1. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவானுவாஜா பூய ஏவ மகாபாஹோ விஷ்ணுமே பரமவச யத்தே அகம் பிரியமானாய வக்ஷ்யாமி ஹித காம்யயா. புருஷோத்தமரான முழு முதற் கடவுள் கூறினார், பலம் பொருந்திய புயங்களையுடைய அர்ஜுனா, நீ எனக்கு பிரியமான நண்பன் என்பதால் இதுவரை நான் விளக்கியதை காட்டிலும் சிறந்த ஞானத்தை தற்பொழுது உன்னுடைய நலனுக்காக உரைக்கப் போகிறேன். இதனை மீண்டும் கேட்பாயாக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இங்க என்ன சொல்லியிருக்காங்க, பிரியமான நண்பன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பகவான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ பகவத்கீதை யாருக்காக நேற்றுதான் நம்ம வந்து நண்பனை பத்தி சொன்னோம். இவரு 2 பேரையும் கூப்பிட்டு சுதாமா அவங்களது பத்தி சுதாமாவும் அர்ஜுனன். ஆமா, பிரியமான நண்பன் பகவான் சொல்லியிருக்காங்க. அப்போ பகவத்கீதை உண்மையிலே அர்ஜுனருக்கு கொடுத்தாங்களா இல்ல நமக்காக கொடுத்தாங்களா? நமக்கு. நமக்காக.
நமக்கா எந்த டவுட்டும் இல்லை, நமக்காக மட்டுமே தான். பிரத்யேகமா நம்ம எல்லாருக்காகவும் தான். தனித்தனியா நம்ம எல்லார்ட்டையும் பகவான் பேசிட்டு ஒரு இருக்காங்க. மனிதருக்கும் ஆமா, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் தனித்தனியா நம்ம இப்போ அர்ஜுனர் பக்கத்துல இருந்து கேட்கறோம்னா, அர்ஜுனர் கேட்கிற கேள்வியெல்லாம் நம்ம மனசுல இருக்கிறதா இருக்கும். பகவான் உபதேசம் கொடுக்கறது நமக்கு. அர்ஜுனன் மூலமா நம்ம கேக்குறோம் இல்லைங்க மாதாஜி? ஆமா, ஆமா மாதாஜி, நமக்கு தான் முக்கியமா. நமக்குதான். ஆனா அர்ஜுனன் ஒரு ஒரு ஆளு அவர் ஆமா, மூலமா. அத கன்று மாதிரி அப்படின்னு படிச்சு சொல்ல ஆ கீதோபதேசம். ஆ பகவான் பசு, கன்று அர்ஜுனர், நம்ம தான் அந்த பாலை அருந்த வேண்டியவர்கள் அப்படின்னு அந்த மாதிரி. So, இப்ப பகவான் வந்து பிரியமான நண்பன் சொல்றாங்க அர்ஜுனர், சரிங்களா? பக்கத்துல இருக்கிற நம்பர்லாம் என்ன ஆகுறோம், அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, அவங்களால செலக்ட் பண்ண சோல்ஸ் நம்மலாம். அதனால நமக்கும் பகவத்கீதை கிடைச்சிருக்கு. இல்லைன்னா இவ்வளோ ஈஸியெல்லாம் கிடைக்காது. உயர்ந்த கிரந்தம், பிறப்பிறப்பு சுழற்சியிலிருந்து வெளியில கொண்டு வர உயர்ந்த கிரந்தம், சரிங்களா? அப்படிப்பட்ட உயர்ந்த ஞானத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பா பகவானோட அனுகிரகம் தான். அப்போ அர்ஜுனன் மாதாஜி சொல்லு. சின்ன வயசுல இருந்தே கிருஷ்ணரையே கும்பிட்டு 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 ஆனா பகவத்கீதை படிக்கிறது இப்பதான். இப்பதான். சின்ன வயசுல இருந்தே கிருஷ்ணா கிருஷ்ணா தான் கும்பிட்டுட்டே இருக்கிறது. ஆனா மலையாளி நானு, சரி, குருவாயூர் போறது எல்லா பக்கம் பண்றது. ஆனா இப்ப படிக்கிறது இப்பதான். அதான் இப்பதான். பாருங்க நேரம் காலம் அதான் பகவான் அதான். கூப்பிடும்போதுதான் எதுவும் செய்ய முடியும்ன்றது இதுல ஆமா, இருந்து தெரிஞ்சுக்கிறது. ஆமா, கண்டிப்பா இப்ப நம்ம கெட்டியா புடிச்சுக்கணும். அதுதான். இப்ப கொடுக்கற சான்ஸ் நம்ம நல்லா பிடிச்சுக்கணும். நம்ம வந்துட்டு பகவான திருப்தி பண்ணணும். ஹரி போல். மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே. நலனுக்காக உரைக்க போய் இப்போ வந்து என்னன்னா, இதுவரை நான் உனக்கு விளக்கியதை காட்டிலும் இதுவரைக்கும் நிறைய நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க உபதேசங்கள் இல்லைங்களா? கர்மயோகம் பார்த்தாச்சு, அப்புறம் பக்தி யோகத்துலேயும் நம்ம வந்துட்டு 9வது அத்தியாயம் வரைக்கும் பார்த்துட்டோம். அதாவது பக்தி யோகத்துலேயும் வந்துட்டு நம்ம 3 அத்தியாயம் முடிச்சிருக்கோம். அப்போ இது வரைக்கும் வழங்கிய ஞானத்தை காட்டிலும் மிகவும் சிறந்த ஞானத்தை தற்போது உன்னுடைய நலனிற்காக நமக்காக பகவான் வந்து கொடுக்க போறாங்க. அதை நம்ம மறுபடியும் என்ன பண்ணணும், கேட்கணும். கேட்கணும்ன்றதே பெரிய விஷயம். நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம் 7.1 ஸ்லோகத்துல கேட்கறதுனால எவ்வளவு நன்மை அப்படின்றது. போப்பட்டு எல்லாரும் அவசியம் வாசிக்கணும் அதை, சரியா? ஓகே, இப்போ நம்ம 10.2 10.3 ஸ்லோகம் நம்ம பார்க்கலாம். யாருக்கு வாசிக்க விருப்பம் இருக்கு? ஸ்லோகமும் டிரான்ஸ்லேஷனும். சரஸ்வதி மாதாஜி சொல்லியிருந்தீங்க இல்லையா? இங்க அவங்க சரஸ்வதி மாதாஜி இல்லையா? இருக்காங்களே மாதாஜி, மியூட்ல இருக்கீங்க. சரி, ஓகே. வேற யாருக்கு வாசிக்க விருப்பம் இருக்கு? யாருக்கு வேணுமா? நான் வாசிக்கிறேன் மாதாஜி. உஷா மாதாஜி வாசிக்கிறீங்களா? இல்ல யாரோ கேக்குறாங்க மாதாஜி, அடுத்தாப்புல யாரோ. யார் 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 சொல்றீங்க? ருக்மணிமா கேட்க வாசிக்கிட்டுமா? ருக்மிணி மாதாஜி வாசிச்சு கொடுங்க அவசியம். வாசிச்சு கொடுங்க. நமே விது சுரகணா பிரபவம் ந மகர்ஷய அகம் ஆதிஹி தேவானாம் மகர்ஷிணாம் ச சர்வசः. தேவர்களோ மகா ரிஷிகளோ கூட என்னுடைய வைபவங்களை அறிவதில்லை. ஏனெனில் எல்லா விதங்களிலும் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் நானே ஆதியாவேன். ஹரி ஹரி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இன்னொரு ஸ்லோகம் இருக்கு மாதாஜி, அதுவும் வாசிச்சு கொடுங்க ருக்மிணி மாதாஜி. யோ மாம் அஜம் அநாதீம் ச வேத்தி லோக மகேஸ்வரம் அசம்மூட சமர்த்தயேஷு சர்வ பாபை பிரமுச்சியதே. எவனொருவன் என்னை பிறப்பற்றவனாகவும் ஆரம்பம் அற்றவனாகவும் எல்லா உலகங்களிலும் இறைவனாகவும் அறிகின்றானோ மனிதர்களிடையே குழப்பமற்றவனான அவன் மட்டுமே எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை பெறுகிறான். ஹரி போல் மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்போ இந்த ஸ்லோகத்துல பாக்குறோம் கிருஷ்ணர் அறியப்படாதவர் அப்படின்னு நம்ம பார்த்தோமோ இல்ல, அதுக்கு தான் இந்த ஸ்லோகம் தான் நாங்க சொன்னேன் நம்ம பார்ப்போம் ஸ்லோகங்கள்ல அப்படின்ட்டு. தேவர்களோ மகாரிஷிகளோ கூட என்னுடைய வைபவங்களை அறிவதில்லை அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். பகவான் சொல்றாங்க, சரிங்களா? அதுதான் பிரம்ம விமோகன் லீலை, அப்புறம் வந்துட்டு இது கோவர்தன் லீலை, இதெல்லாம் வந்து அதோட அம்சமா தான் பாக்குறோம். பிரம்மா வந்து இந்த சின்ன குழந்தைக்கு இவ்வளவு எல்லாரும் வந்துட்டு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சாதாரண குழந்தை தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கோபாஸ் அப்புறம் பசுக்களை எல்லாம் எடுத்து கொண்டு போய் மேகக்கூட்டங்களை மறைச்சு வச்சிருவாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம்
பகவானுக்கு தெரிஞ்சிடும். அவங்க தான் ப்ரெசன்ட் பாஸ்ட் ஃபியூச்சர்லாம் தெரியும்ல. அப்போ இதெல்லாம் யார் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சிடுமா? சரின்னு அதுக்கப்புறம் பகவான் என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லா கோபாஸ் மாதிரியும் எல்லா பசுக்கள் மாதிரியும் அவங்க வந்து வடிவம் எடுத்து விரிவாக்கத்தில் அவங்க வந்து அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. ஆனால் பகவான் தான், ஆனால் எல்லார் வீட்டுக்கு போயிடுவாங்க. அப்போ எல்லாரும் ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க அந்த சமயத்தில். சரிங்களா? ஏன்னா பகவானே எல்லாரோட வீட்லேயும் இருக்காங்கல்ல. அப்போ வந்துட்டு ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம ஏற்கனவே நம்ம பிரம்மோட லைஃப் ஸ்பேன் நம்ம கால்குலேட் பண்ணோம். ஏர்த்லி இயர்ஸில் 311.04 ட்ரில்லியன் இயர்ஸ் அப்படி நம்ம பார்த்தோம். சரிங்களா? ஸோ அந்த வகையில் பிரம்மாவுக்கு வந்துட்டு ஒரு நொடின்றது நமக்கு இங்கே ஒரு வருஷம் ஆகிடும். சரிங்களா? அதனால் பிரம்மா எடுத்து இப்படி மறைச்சிட்டு இப்படி திரும்பி பார்த்தாலே போதும். இங்கே வந்து ஒரு வருஷம் ஓடிடும் ஆக்சுவலாக. ஸோ அந்த மாதிரி வந்து பிரம்மா இப்படி மறைச்சி ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் தான். சரிங்களா? மறைச்சிட்டு இப்படி மறுபடியும் பார்க்குறாங்க, அங்கே ஒரு மாற்றமுமே இல்லை. ஏன்னா பகவான் எல்லார் மாதிரியுமே விரிவாக்கம் எடுத்து அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அப்போதான் பிரம்மாவுக்கு தெரியுது. ஏன்னா இந்த மாதிரி விரிவாக்கம் ஹியூமனால் பண்ணவே முடியாதுல்ல. அதுவும் கொஞ்சம் தப்பஸில் அதிகமாக இருந்தாங்கன்னா ஒரு ரெஃபரன்ஸுக்கு நான் எங்கேயோ கேள்விப்பட்டது என்ன அப்படின்னா, அதாவது பரம்பரையில் கேள்விப்பட்டது தான். இப்போ சினிடிபிட்டி சொல்லி ஒரு 50 வரைக்கும் வந்துட்டு விரிவாக்கம் பண்ண முடியுமா அவங்களோட ரூபத்தையே. சரிங்களா? அந்த மாதிரி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் ஒரு சாதாரண லிவிங் என்டிட்டியால் விரிவாக்கம்லாம் பண்ணவே முடியாது. அதுவும் இதில் வந்து பகவான் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் மாதிரியும் பசு மாதிரியும் விரிவாக்கம் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு நார்மல் ஹியூமனோட ஆக்டிவிட்டீஸ் கிடையாது. அப்போ உடனே வந்து இது வந்து கண்டிப்பாக சுப்ரீமால தான் முடியும் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட அவங்க வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. தன்னோட ஒரு ஃபால்ஸ் ஈகோனால ஒரு ப்ரைட்னால இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்குறாங்க. அது வந்து 10th கேண்டோவில் வரும் பிரம்மாவோட ப்ரேயர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் தேவர்கள் மூலியமா அதில் நமக்கு ப்ரைடுன்றது இருக்கக்கூடாதுன்றதை சொல்கிறது தான். சரிங்களா? ஆக்சுவலாக எப்படி அர்ஜுனனுக்கு ஒரு கலக்கம் கொடுக்குறாங்களோ அது மாதிரி தேவர்களுக்கும் ஒரு கலக்கத்தை கொடுத்து நமக்கு மெசேஜ் கொடுக்கறது தான். பகவானோட பாஸ்ட் டைமில் யாரெல்லாம் பங்கெடுத்துக்கிறாங்களோ பாசிட்டிவாக டிவோட்டியாக இருக்கிறவங்க கிட்டேருந்து நிறைய லெசன்ஸ் லேர்ன் பண்ணோம். அது மாதிரி இது இப்படிலாம் இருக்கக்கூடாதுன்றதுக்கு ஜெய விஜயன் அப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி ஃபால்டோன்லாம் பார்க்குறோம்ல, அஜாமிலா ஸ்டோரி, அப்புறம் வந்து பரத் மகாராஜ் ஸ்டோரி, பிரம்ம லீலா, கோவர்த லீலா, இதெல்லாம் பார்த்தோன்னா பிரம்மா இந்திரன்லாம் தவறு பண்ணியிருப்பாங்க. அந்த தவறெல்லாம் வந்து அவங்களாம் இன்டென்ஷனில் பண்ணுறதுலாம் இல்லை. அந்த மாதிரி விஷயத்த நமக்கு சொல்கிறாங்க, பகவான் மெசேஜ் கொடுக்குறாங்க. சரிங்களா? இப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அவங்க மூலியமா. அவங்களாம் உண்மையிலேயே கிரேட் டிவோட்டீஸ். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி தேவர்களும் மகரிஷிகளும் கூட என்னுடைய வைபவங்களை அறிவதில்லை. ஏனெனில் எல்லா விதங்களும் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் நானே ஆதி ஆவேன். ஆனால் எல்லாருக்குமே ஆதி யாரு? எல்லாருமே எங்கேருந்து தான் வந்திருக்கிறோம் அப்படின்னா பகவானோட திருமேனியிலேருந்து தான். அப்போ அவங்க தான் ஆதி, அதாவது சோர்ஸ் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? என்னை பிறப்பற்றவனாகவும் ஆரம்பமற்றவனாகவும் எல்லா உலகங்களையும் இறைவனாகவும் அறிகிறானோ இந்த இந்த நிலையில. சரிங்களா? பகவான் வந்து பிறப்பு அதெல்லாம் கிடையாது. சரிங்களா? ஸ்வயம்பு. அநாதி காலத்திலேயே இருக்காங்க. ஆரம்பம் அதெல்லாம் கிடையாது. அது மாதிரி எல்லா உயிர்களுக்கும் அவங்க தான் இறைவன். இதில் வந்து எந்த பாகுபாடுமே கிடையாது. லிவிங் என்டிட்டி உயிர் வாழி இருக்கும். அது வந்து பாக்டீரியாவாக இருக்கட்டும், ஃபங்கஸாக இருக்கட்டும், இல்லை மனிதனாக இருக்கட்டும், மிருகமாக இருக்கட்டும், பறவைகளாக இருக்கட்டும், எல்லா உயிர் வாழிகளுக்கும் தேவர்களாக இருக்கட்டும். சரிங்களா? எல்லா உயிர் வாழிகளுக்கும் இறைவன் யாரு? பகவான் தான் அப்படின்றத இங்கே நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த மாதிரி யாரு தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க எல்லா பாபங்களிலிருந்தும் விடுபடுறாங்க. ஏன்னா அவங்க பக்தி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க பகவானுக்கு, இல்லையா? அதுதான் நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். 10.6 ஸ்லோகம். சரஸ்வதி மாதாஜி வாசிச்சுங்களா? ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மகர்ஷய சப்த பூர்வே சத்வாரோ மனஸ்தவர்த்ததா மத்பாவா மானசா ஜாதா ஏஷாம் லோக இமா பிரஜா. 7 மகரிஷிகளும் அவர்களுக்கு முந்தைய 4 ரிஷிகளும் மனித சமுதாயத்தை தோற்றுவித்தவர்களான மனுக்களும் என்னிடம் இருந்து எனது மனதால் பிறந்தவர்களே. பல்வேறு லோகங்களில் வாழும் எல்லா உயிரினங்களும் அவர்களிடமிருந்து தோன்றியவை. ஹரே கிருஷ்ணா. இதெல்லாம் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதெல்லாம் எதுக்காக நம்ம தெரிஞ்சுக்கிறோம்னா பகவான் தான் சோர்ஸ், சர்வ காரண காரணம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கான ஸ்லோகங்கள். சரிங்களா? அவங்க தான் எல்லாத்துக்கும் ஆத்தாரம். அவங்க கிட்ட இருந்தா எல்லாமே வந்திருக்கு, உருவாகி இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கான ஸ்லோகங்கள் தான். அதாவது என்னைக்குமே இது கிட்ஸ் கிளாஸ்ல இப்படிதான் சொல்லிக் கொடுப்போம். சிலவங்க ரொம்ப வந்துட்டு பணக்காரங்களா இருப்பாங்க, சிலவங்க வந்துட்டு ரொம்ப நல்ல லைஃப் ஸ்டைல் இருப்பாங்க. சரிங்களா? அது எப்பயுமே அவங்ககிட்ட அப்படி தான் இருக்குமா? எப்பயுமே பணக்காரங்களா இருப்பாங்களா? எப்பயுமே நல்ல லைஃப் ஸ்டைல் இருப்பாங்கன்னா கிடையாது. அது வந்துட்டு ஒரு புண்ணிய பலன்களை அனுபவிக்கிறதுக்காக சுக்கிருத்திக்காக சில காலம் அப்படி இருப்பாங்க. அப்புறம்
அது வந்துட்டு அவங்களுக்கு கஷ்டமும் வரதான் செய்யுது இல்லையா? ஆனால் பகவான் எப்படி அப்படின்னா, இன்னைக்கு வந்து பகவான் வந்து சுப்ரீம், நாளைக்கு வேற யாரோ வருவாங்க அந்த இடத்துக்குன்னா அப்படிலாம் கிடையாது. என்னைக்குமே சுப்ரீம் வந்து பகவான் தான். அப்போ ரியல் ஹீரோ யார், ரியல் பாஸ் யார் அப்படின்னா பகவான் சுப்ரீம், நம்ம கிருஷ்ணா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதுதான் இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த ஸ்லோகங்கள்ல அதான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நிறைய அதாவது பகவான் தான் தரம் அப்படின்றதுக்கான ஸ்லோகங்கள் தான் நம்ம பார்க்குறோம். சரிங்களா? 10.2, 10.3, இப்போ 10.6. ஃபர்ஸ்ட் பிரம்மா உருவாக்குறாங்களா, அதுக்கப்புறம் 4 குமாரர்கள் வருவாங்க. சரிங்களா? பிரம்மா வந்து 4 குமாரர்களை உருவாக்குவாங்க. அதான் இந்த 4 ரிஷிகள். அவங்க வந்து ப்ராஜனியில ஹெல்ப் பண்ண மாட்டோம், கிரியேஷன்ல ஹெல்ப் பண்ண மாட்டோம்னு சொல்லிடுவாங்க. பிரம்மாவுக்கு கோபம் வந்துடும். அப்புறம் அவங்க கோபத்துல இருந்து வரவங்க தான் ருத்ரன். சரிங்களா? சிவபெருமானுடைய அம்சம். 11 ருத்ரர்கள் வருவாங்க. அவங்க வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப ஆக்ரோஷமான ஒரு விஷயங்கள்லாம் ஏன்னா கோபத்துல இருந்து வந்தவங்க இல்லையா, பிரம்மாவோட என்னடா ஃபர்ஸ்ட் ஒரு 4 பேர் உருவாக்கணும், அவங்க 4 பேருமே நம்ம சொல் பேச்சு கேட்கலையே அப்படின்ற ஒரு கோபத்துல என்ன ஆயிடும்னா வந்தவங்க தான் ருத்ரன். சரிங்களா? சிவபெருமானோட அம்சம். அவங்கள எல்லாம் என்னன்னா அந்த கோபத்துலேருந்து வந்ததுனால கொஞ்சம் நல்ல ஆக்ரோஷமான இதெல்லாம் கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. உடனே பிரம்மா பார்ப்பாங்க, ஏன் கிரியேஷன் இப்படி இருக்கு, இப்படி இருக்கக்கூடாது, இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ரிஷிகள் அவங்களெல்லாம் வந்து அவங்க வந்து உருவாக்குவாங்க அப்படின்னு. அதுதான் 7 மகா ரிஷிகள், சப்த ரிஷிகள்னு சொல்லுமா அவங்க. அப்புறம் அவர்களுக்கு முந்தைய 4 குமாரர்கள், ஃபர்ஸ்ட் உருவாக்குறது வர்றது 4 குமாரர்கள் தான். அதுக்கப்புறம் ரிஷிகள்லாம் வராங்க. அப்புறம் யார் வராங்க, மனுக்கள்லாம் வராங்க. சரிங்களா? மனித சமுதாயத்தை தோற்றுவித்தவர்களான, இப்போ நம்மளுக்குலாம் வந்துட்டு ஒரு கண்ட்ரியில் இருக்கும், அந்த கண்ட்ரிக்கு ஒரு கவர்மெண்ட் இருக்கும் இல்லையா? ஒரு கண்ட்ரியில் ஒரு கவர்மெண்ட் வந்து ரன் பண்ணுறாங்க. ஆனால் மனித சமூகத்துக்கே ஒரு ரூல் பண்ணுறவங்க இருக்காங்க, ஹெட் இருக்காங்க. அவங்க யாருன்னா மனுக்கள் தான். சரிங்களா? மனுஸ்மிருதின்னு இருக்கு. அந்த ரூல்ஸ் படி மனிதன் வாழணும். அதுதாங்க. அந்த ரூல்ஸ் படி நம்ம வாழலை அப்படின்னா நமக்கு தண்டனை. இப்போ நம்ம ஒரு கண்ட்ரியில் இருக்கோம், அந்த கண்ட்ரியில் ஒரு கவர்மெண்ட் இருக்குது, அந்த கவர்மெண்ட்டோட ரூல்ஸ் படி நம்ம வாழ்க்கையை வாழணும். அப்போ நம்ம சிவில் டிபார்ட்மெண்ட்டில் வருவோம். இல்லை அந்த ரூல்ஸை பிரேக் பண்ணோன்னா க்ரைம் டிபார்ட்மெண்ட் நம்மளை சார்ஜ் பண்ணிடுவாங்க இல்லையா? அது மாதிரி மனுக்கள் அவங்க தான் எல்லா லிவிங் மனிதர்களுக்கு. சரிங்களா? அவங்களுக்கு அவங்க தான் ஹெட்டு. அவங்க வந்து மனுஸ்மிருதின்னு கொடுத்துருக்காங்க. அதான் நம்மளோட எல்லாரோட ரூல் புக்கும் அதுதான். சரிங்களா? அதில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதன்படி நம்ம வாழ்க்கை வாழணும். அப்படி அதில் அதுபடி வாழலைன்னா என்ன ஆகும், நம்மளுக்கு தண்டனை. அது லா ஆஃப் நேச்சர். அந்த கவர்மெண்ட் பேர் லா ஆஃப் நேச்சர். சரிங்களா? மாயாசக்தி அவங்க வந்து நம்மளுக்கு என்ன பண்ணுவாங்க, அந்த திரிசூலம் வச்சு நமக்கு பனிஷ்மெண்ட் தான். சரிங்களா? மனுஸ்மிருதி படிக்க முடியலனாலும் பகவத்கீதை படி நம்ம வாழ்க்கையை நம்ம வாழணும். சரிங்களா? என்னிடம் வந்து எனது மனதால் பிறந்தவர்களே அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். பல்வேறு லோகங்களில் வாழும் எல்லா உயிரினங்களும், என்னென்ன லோகங்கள் இருக்கோ, என்னென்ன உயிரினங்கள் இருக்கோ எல்லாமே யாருக்கிட்டேருந்து வந்திருக்கு, பகவான்கிட்டேருந்து தான் வந்திருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து 10.7 ஸ்லோகம் படிக்கணும். மணிகண்டன் பிரபுஜி ரைஸ் பண்ணியிருக்கீங்க ஹேண்ட், வாசிச்சு கொடுக்குறீங்களா? மாதாஜி ஸ்லோகம் காணோம், ஃபிகர் தான் இருக்கு, பிக்சர் தான் இருக்கு. டவுட்டுக்காக ரைஸ் பண்ணுவோம். அவசியம் சொல்லுங்க பிரபுஜி. எனக்கு தெரிஞ்ச நான் ஆன்சர் பண்றேன். ஹரே கிருஷ்ணா. கேக்குதுங்களா அது? ஒண்ணும் இல்ல மாதாஜி. இப்ப இது வந்து இப்ப நம்ம அவரு பிரம்மா படிச்சதா இப்ப நீங்க சொன்னீங்க, அதான் அதை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு கேட்டேன். அது வந்து அதுதான் நம்ம இது கோலோக சாட் பார்த்தோம்ல 8வது அத்தியாயத்துல. ஆமா மாதாஜி. அதுல வந்து கார்ணோதய கஷாய விஷ்ணுவா பகவான் வருவாங்க. அவங்க திருமேனிலேருந்து எல்லா உலகங்களும் வரும். அந்த உலகங்களுக்குள்ளார மறுபடியும் பகவான் வந்து கர்ப்போதக கஷாய விஷ்ணுவா வருவாங்க. அது அந்த அந்த வருஷம் வந்து அவங்களோட வேர்வையாலேயே ஃபர்ஸ்ட் அந்த உலகத்தை வந்து நிரப்புவாங்க பாதி அளவுக்கு. சரிங்களா? அப்புறம் அதுல வந்து கர்ப்போதக கஷாய விஷ்ணுவா இருப்பாங்க. அவங்களோட நாவிலேருந்து தாமரை தண்டு வரும். அந்த தாமரை தண்டில் தாமரைப்பூ வரும். அதுல வந்து பிரம்மான்றவங்களை அவங்க சிருஷ்டி பண்ணணும். அப்போ செக் பண்ணுவாங்க, யார் வந்து பிரம்மா ஆகிற அளவுக்கு தபஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்ப்பாங்க. அதில் யாரும் பிரம்மா அளவுக்கு தபஸ் பண்ணியிருந்தாங்கன்னா, சரிங்களா? அதாவது 100 வாழ்நாள் வர்ணாசிரம முறைப்படி வாழ்ந்து நிறைய தபஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கேன். எப்படி இந்திரனுக்கு வந்து அஸ்வமேத யாகம் 100 பண்ணணுமோ, அது மாதிரி பிரம்மாவுக்குன்னு தபஸ் இருக்கு. அது மாதிரி இருக்கிறவங்கள பிரம்மாவா பகவான் வந்து அங்கே அந்த இதில் அந்த போஸ்டில் கொடுப்பாங்க. அப்படி ஒருவேளை அந்த மாதிரி யாருமே தபஸில் இல்லை
எந்த லிவிங் என்டிட்டியுமே அந்த தபஸ்க்கு இல்லை அப்படின்னா பகவானே பிரம்மாவா இருந்து அந்த யூனிவர்ஸை கிரியேட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இந்த பிரம்மா 4 குமாரர்களும் அதான் இந்த 4 குமாரர்களும் அதே மாதிரி படைக்கப்பட்டவங்க தான். பிரம்மாவால படைக்கப்பட்டவங்க. ஒன்ஸ் பிரம்மா வந்ததுக்கு அப்புறம் பிரம்மாவுக்கு வேதம் கொடுப்பாங்க பகவான். வேதத்தின் துணை கொண்டு பிரம்மா வந்து இந்த உலகங்களை உருவாக்குவாங்க பிரபுஜி. அப்போ வந்துட்டு அவங்களுக்கு நிறைய ஹெல்ப் வேணும்ல, அப்போ வந்து ஒவ்வொருத்தவங்களா உருவாக்குவாங்க. ஃபர்ஸ்ட் வந்து 4 குமாரர்கள், அப்புறம் வந்து ருத்ரன் வருவாங்க, அப்புறம் நாரதர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சப்த ரிஷிகள் வருவாங்க, மனுக்கள், பிரஜாபதி, இந்த மாதிரி அப்படியே வரிசையா நிறைய பேர் வந்து அவங்க உருவாக்குவாங்க. இதெல்லாம் பாகவத்தில் செகண்ட் கேண்டோல படிக்க முடியும், 5th கேண்டோலாம். அதுதான் மாதாஜி கேள்வி கேட்டேன். நமக்கு கிருஷ்ணர் வந்து இங்க என்னோட மனதால் நான் உருவாக்கினேன்னு சொன்னாரு. ஆமா But ஆமா அது நம்ம என்ன பாகவதத்துல பிரம்மா பாகவத்துல பிரம்மாவோட இதயத்துல இருந்துன்னு வரும். கரெக்டா? ஆமா. அது வந்து பகவான் பிரம்மா வந்துட்டு ஒரு எல்லா தேவர்களுமே எப்படின்னா ஒரு இதுதானே பிரபுஜி, ஒரு கருவி தானே இல்லைங்களா? இப்ப சூரியன் இருக்காங்க, அந்த மாதிரி புரிஞ்சுக்கணும். ஓகே சூரியன் மாதாஜி. இருக்காங்க, சூரியனுக்கு வெளிச்சமும் வெப்பமும் எங்க இருந்து வருது? பகவான்கிட்ட இருந்து தான். அதே மாதிரி பிரம்மாவோட இதயத்துல இருந்து அப்படின்றது பகவானோட இதயத்துல இருந்து பிரம்ம மூலியமா வருது, பிரம்மாவோட இதயம் வழியா. அப்படி நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்றோம். இது எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன், சரிங்களா? ஓகே மாதாஜி. அவர்கள் தான் ஹரே படிக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஆமா, பிரம்மாவோட இதயத்துல இருந்து தான் பாகத்துல இருக்கும். இப்ப எப்படியும் சூரியனுக்கு வந்து ஒளியும் பிரகாசம் இது அந்த வெப்பமும் பகவான் கிட்ட இருந்து வந்து இவங்க கிட்ட இருந்து வருது. இப்ப நார்மலா யாருக்கும் ரொம்ப இன்டெப்த் நாலேஜ், ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் இல்லாதவங்க என்ன சொல்லுவாங்க, சூரியன்லேருந்து நம்மளுக்கு வெளிச்சமும் வெப்பமும் வருதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனா அதோட சோர்ஸ் எங்கேருந்து வருது சூரியனுக்கு? பகவான்கிட்ட இருந்து. அது மாதிரி பிரம்மாவோட இதயத்துல இருந்து தான் வந்துட்டு சப்த ரிஷிகள் வராங்க. ஆனா யார்கிட்ட இருந்து அந்த சோர்ஸ் பகவான் தானே. அதனால இந்த இடத்துல வந்துட்டு அப்படி நம்ம பார்க்குறோம். ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்போ நம்ம 10.7 ஸ்லோகம் நம்ம வாசிக்கலாம். யாருக்கு வாசிக்க விருப்பம் இருக்கு? நான் படிக்கலாமா அவசியம் ஹேமா மாதாஜி? வாசிச்சு கொடுங்க. Okay. ஹரே கிருஷ்ணா. ஏத் ஸ்கிரீன்ல காணோம் மேடம். காணோம் மாதாஜி. வரலையா? ஏதாம் வருதே இருக்கு வருதே வருதே. இருக்கு. அப்பனா உங்களுக்கு ஸ்ட்ரக் ஆயிருக்கும் மாதாஜி. இருங்க, நான் இதுக்கு மறுபடியும் ஒரு தடவை சேஞ்ச் பண்றேன். இப்போ வருதா? ஸ்கிரீன் தெரியுதா? கிடைக்கவே இல்லையே மாதாஜி. வருது வருது. அது உங்களுக்கு இருக்கு. ஸ்ட்ரக் ஆயிருக்கும் சமயத்துல. 10:07. 10:07. ஓகே. வாசிங்க மாதாஜி. ஹேமா மாதாஜி வாசிச்சுக்கோங்க. ஏதாம் விபூதிம் யோகம் ச மம யோ வேத்தி தத்வதः சோ சோவி கல்பேன யோகேன யுஜ்யதே நாத்திர சம்சயः. எனது இத்தகு வைபவத்தையும் யோக சக்தியையும் எவன் உண்மையாக அறிகிறானோ அவன் களங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றான். இதில் சந்தேகமே இல்லை. ஹரி போல். ஹரே ஹரே கிருஷ்ணா. இப்ப கிருஷ்ணா. நம்ம பார்த்தது ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப நம்ம பார்த்தது எல்லாமே என்னன்னா பகவான் தான் சுப்ரீம் அப்படின்னு, அவங்க தான் சர்வ காரணம், அவங்க கிட்ட இருந்தா எல்லாமே உருவாகி இருக்கு அப்படின்றத நம்ம இது வரைக்கும் இருந்த ஸ்லோகங்கள்லாம் பார்க்குறோம், சரிங்களா? ஸோ இத்தகைய வைபவங்கள் யோக சக்தியை யாரு நல்லபடியா தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க ஆட்டோமேட்டிக்கா அடுத்தது என்ன பண்ணுவோம், இப்போ நம்ம நல்லா குக் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அடுத்தது என்ன பண்ணுவோம், சாப்பிடுவோம் ஆஃபர் பண்ணிட்டு பிரசாதமா. கரெக்டா? அடுத்தது அதானே பண்ணுவோம் இல்லைங்களா? அது மாதிரி எல்லா விஷயத்துக்கும் சொல்றேன். அது மாதிரி இப்போ பகவானோட இவ்வளவு உயர்ந்த நிலையெல்லாம் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அடுத்து என்ன பண்ணணும் ஒரு லிவிங் என்டிட்டி? பகவான்கிட்ட கலங்கமற்ற பக்தி. எப்பயுமே நான் தான் சொல்றது, பகவத்கீதையில பக்தி அப்படின்னு தொண்டுன்னு மட்டும் வருதுன்னா அது ஓகே. ஆனா அதுக்கு முன்னாடி என்ன இருக்குன்றதை நம்ம கவனிக்கணும். கலங்கமற்ற. அப்பதான் நம்மளுக்கு அந்த பக்தியோட குவாலிட்டி எப்படி இருக்கணும்னு தெரியும், சரிங்களா? அப்போ எந்த கலங்கமும் இல்லாம கர்மயோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகமோட கலப்புலாம் இல்லாம பகவான் வந்து ரொம்ப பொசசிவா நம்மளை யாரோடைய இதுலையும் ஷேர் பண்ணாம அவங்க கிட்ட மட்டும் பக்தி பண்ணணும் அப்படின்றத விருப்பப்படுறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா? கலங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகிறார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். இதில் சந்தேகம் இல்லை அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். இப்போ நம்ம 10.8 ஸ்லோகம் நம்ம பார்க்க போறோம். பகவானோட நிகிரகத்துல சதுர்ஸ்லோகி இதுல வருது. சதுர்ஸ்லோக்கில் 1வது ஸ்லோகம், 10th சாப்டர்ல 8வது ஸ்லோகம், சரிங்களா? இது 4 ஸ்லோகங்கள். இனி வர 4 ஸ்லோகங்கள் படிக்கிறவங்க அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறவங்க பகவத்கீதையை முழுமையாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணதுக்கு சமம், சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம 10.8 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? நான் வாசிக்கட்டுமா மாதாஜி? நானே. அவசியம் உஷா மாதாஜி வாசிக்கிறேன்.
வாசிக்காத யாரோ பிரபுஜி கேக்குறாங்க. அதான் யாரோ சொல்றாங்க இப்போ, எனக்கு யார் சொன்னாங்கன்னு தான் தெரியல. கொஞ்சம் சீக்கிரம் வாசிங்க, அப்பதான் நம்ம கிளாஸ் சீக்கிரமா முடிக்க முடியும். அதுல கரெக்ட் டைமுக்கு முடிக்க முடியும். அத்தியாயம் 10. யாரு வாய்ஸ்ன்னு தெரியலையே. அவங்க மணிகண்ட பிரபு வாய்ஸ் பிரேக்கப் ஆகுது. வாய்ஸ் பிரேக் ஆகுதா மாதாஜி? படிங்க ஆமா, மாதாஜி. இப்ப ஓகே சரியாயிட்டு, மாதாஜி. இப்ப சரியாயிட்டு, இப்ப சரியாயிட்டு. பரவாயில்ல. வாசிச்சு கொடுங்க. ஓகே. அகம் சர்வஸ்ய பிரபவோ மத் சர்வம் பிரவர்த்ததே இதி மத்வா பஜந்தே மாம் பதா பாவ சமன்விதः. ஜட ஆன்மீக உலகங்கள் அனைத்திற்கும் மூலம் நானே, எல்லாம் என்னிடமே தோன்றுகின்றன. இதனை நன்றாக அறிந்த அறிஞர்கள் எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமாக என்னை வழிபடுகின்றனர். ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி, ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இப்ப ஜட ஆன்மீக உலகங்கள் பகவானோட கிரியேஷன்ல 2 தான். சரிங்களா? நம்ம பகவத்கீதைலாம் படிச்சோம்னா எல்லாமே இது இப்படி இப்படி. கர்மனா விகர்ம, கர்மா அகர்மா. அதுக்கப்புறம் வந்து குணங்கள்னா முக்குணங்கள். அதே மாதிரி எல்லாமே நம்ம ஒரு கேட்டகரைஸ்ல நம்மளுக்கு தெளிவா தெரிஞ்சிடும். அதுக்கு முன்னாடி இல்யூஷனா இருக்கும், ஒண்ணுமே புரியாது. பகவத்கீதை வாசிச்சோம் அப்படின்னா அதுவும் பானஃபைட் பரம்பராலேருந்து நம்மளுக்கு தெளிவு ஏற்படும். அது மாதிரி பகவானோட உருவாக்கத்துல 2, ஒண்ணு ஆன்மீக உலகம், இன்னொன்னு ஜடலோகம். சரிங்களா? நம்ம இந்த ஜட உலகத்துல இருக்கோம். அதுதான் ஆன்மீக உலகத்துல பகவான், அப்புறம் முக்தி அடைஞ்சவங்களாம் இருக்காங்க, நித்தியசூரிகள்லாம். ஸோ இந்த 2 உலகங்கள் இருக்கா. இந்த ஜட உலகமாக இருந்தாலும் சரி, ஆன்மீக உலகமாக இருந்தாலும் சரி. சரிங்களா? இதோட மூலம் யார் அப்படின்னா பகவான். சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் லெவல் 2 லெவல் 3 போகும்போது நல்லபடியாக படிப்பீங்க, விரிவாக்கங்கள் படிப்பீங்க. பகவான்லேருந்து ஃபர்ஸ்ட் விரிவாக்கமும் பலராமர் வருவாங்க. பலராமர்லேருந்து சதுர்வியூகத்தில் வாசுதேவர், சங்கர்ஷ்ணன், அனிருத்தர், பிரத்யுமன் அப்படின்றது வருவாங்க. இது அப்படியே வரும். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், கோலோக சாட் பார்த்தோம். ஆனால் இப்போதைக்கு என்னன்னா பகவான் கிட்ட இருந்தா எல்லாமே உருவாகி இருக்கு அப்படின்றத மட்டும் நம்ம மனசுல நல்லா பதிவு வச்சுப்போம். எல்லாம் என்னிடமிருந்தே தோன்றுகின்றன. இந்த ஸ்லோகத்தை யார் சொல்றது? பகவான் கிருஷ்ணரே, ஸ்வயம் கிருஷ்ணரே சொல்றாங்க. என்னிடமிருந்தே எல்லாம் தோன்றுகின்றன அப்படின்றத சொல்றாங்க. சரிங்களா? இதனை நன்றாக அறிந்த அறிஞர்கள், சரிங்களா, யாரெல்லாம் இது நல்லபடியாக தெரிஞ்சுக்கிறாங்களோ புரிஞ்சுக்கிறாங்களோ, வைஸ் பர்சன் என்ன பண்ணுவாங்க, தனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு, அவங்க தான் சுப்ரீம் தெரிஞ்சு போச்சு, எல்லாத்துக்கும் அவங்க தான் மூல காரணம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்க, அடுத்தது பக்தி தொண்டில் அவங்க ஈடுபடுவாங்க. அது எப்படிப்பட்ட பக்தி தொண்டு? இதயபூர்வமாக, ஆத்மார்த்தமா, முழு சமர்ப்பணம், அந்த மாதிரி அவங்க வழிபட ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். இப்போ 10.9 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? சீக்கிரம். நான் வாசிக்கவா மேடம்? வாசிச்சு கொடுங்க. அவசியம் மாதாஜி. மச் சித்தா மத் கத பிராணா போதயந்தः பரஸ்மரம் கதயந்தஷ் ச மாம் நித்யம் துஷ்யந்தி ச ரமந்தி ச. எனது தூய பக்தர்களின் சிந்தனைகள் என்னில் மூழ்கியுள்ளன. அவர்களது வாழ்க்கை எனது தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மேலும் என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடுவதிலும் ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் இவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றனர். ஹரி போல், ஹரே கிருஷ்ணா. யார் ஒருத்தங்க நல்ல பக்தி பண்றாங்களோ அவங்களோட நிலை இப்படிதான் இருக்கும். சரிங்களா? பிரபுபத்தை நம்ம பாக்குறோம் பிக்சர்லயும். ஸோ இப்போ இந்த ஸ்லோகம் நம்ம பார்த்தோமா, இதயபூர்வமான பக்தி. சரிங்களா? அதுல இருக்காங்க டிவோட்டிஸ். அந்த டிவோட்டிஸ் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, சிந்தனைகள்ல பகவான் தான் இருப்பாங்க. அவங்களோட சிந்தனைகள்ல ஃபுல்லா யாருன்னா பகவான் தான். சரிங்களா? பகவானை மறந்து எந்த விஷயமே அவங்களால செய்ய முடியாது, மறக்கவே முடியாது. அந்த அளவுக்கு முழுசா நிரம்பி இருப்பாங்க, அப்சார்ப்டா. அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கை முழுக்க பகவானுக்காகவே, பகவான் தொண்டுக்காகவே, அதாவது பக்தி சேவைக்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. எவ்வளவு சேலஞ்சஸ் வந்தாலும் சரி. சரிங்களா? பிரபுபாதர் லைஃப் ஹிஸ்ட்ரி நம்ம எடுத்து படித்தோம் அப்படின்னா அவ்வளவு சேலஞ்சஸ், ஒரு இடத்துலையும் அவ்வளோ சப்போர்ட்டே அவங்களுக்கு கிடையாது. சரிங்களா? பிஸ்னஸ் லாஸு, ஃபேமிலி சைடில் சப்போர்ட் இல்லை, அதுக்கப்புறம் வந்துட்டு மட்லேயும் அவங்களுக்கு வந்துட்டு அந்தளவு சப்போர்ட் இல்லை, அதுக்கப்புறம் கவர்மெண்ட்லேருந்து சப்போர்ட் இல்லை. அவங்க ஆரம்பிக்கிற எல்லா விஷயத்துலையுமே அவங்களுக்கு ரொம்ப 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 ஸ்ட்ரகிள். அதுக்கப்புறமும் அவங்க வந்து எந்த இடத்துலையும் விடாமல் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்க வந்து கிருஷ்ண பக்தி இயக்கத்தை உருவாக்குனாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அவ்வளவு பிரயத்தனம், அதாவது எண்டீவர். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நம்ம செய்யற நல்ல விஷயத்த, அதுவும் குருவோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதுக்கு பிரபுபத்தை நம்ம கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணணும். ஸோ அந்த மாதிரி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, வாழ்க்கை எனது தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. அதாவது பகவான் என்ன சொல்லியிருக்காங்க இதில், பக்தனோட வாழ்க்கை பகவானோட தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. அர்ஜுனன் என்ன பண்ணுறாங்க, தாத்தாவே எடுத்து போர் பண்ணுறாங்க, குருவை எடுத்து போர் பண்ணுறாங்க, எல்லாம் யாருக்காக, பகவானுக்காக. சரிங்களா?
அப்போ இவங்கெல்லாம் பகவானுக்காகவே தங்களோட வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறாங்க. என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடிக் கொள்வதிலும் பகவானோட நாமரூப குணலீலைகளை ஒவ்வொருத்தவங்க டிஸ்கஸ் பண்ணிக்கிறதுலையும் பகவானோட உபதேசங்களை இப்போ பகவத்கீதையில் நம்ம வந்து பார்க்குறோமா, இதை பற்றிலாம் டிஸ்கஸ் பண்ணுறதுலையும் தான் அவங்களுக்கு என்ன இருக்குன்னா பெரும் சந்தோஷமும் திருப்தியும் இருக்கும். சரிங்களா? ஆனந்தமும் திருப்தியும் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். நம்ம இதுக்கு தான் ஆசைப்படுறோம். நம்ம எப்பயுமே சந்தோஷமா இருக்கணும், திருப்தியோடு இருக்கணும் அப்படின்னு. ஆனால் அது மெட்டீரியல் விஷயத்துல தேடுறோம். ஆனால் என்னைக்கு நம்ம ஆத்மார்த்தமா பகவானுக்கு பக்தி பண்ணி நம்ம இந்த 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 ஸ்லோகத்தில் சொன்ன மாதிரி நம்ம வாழ்க்கையை நம்ம வாழறோமோ அன்னைக்கு நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த திருப்தியும் ஆனந்தமும் பரிபூர்ணமாக கிடைக்கும். சரிங்களா? என்னதான் நம்ம பொருள் விஷயத்தெல்லாம் பேசினாலும் நம்மளுக்கு பிரச்சனை தான் வந்து நிற்கும். ஆனால் இப்போ பகவானோட நாமரூப குணலீலைகளை பேசுகிறோம். எப்படி இருக்குது நம்மளுக்கு இந்த 1 hour? இனிமையாக இருக்குது இல்லைங்களா? அது மாதிரி நம்மளுக்கு திருப்தியும் ஆனந்தமும் கிடைக்கும், பியூரிஃபிகேஷன் கிடைக்கும், எல்லாமே எல்லாமே மங்களகரமான விஷயங்கள். இப்போ நம்ம 10.10 ஸ்லோகம் நம்ம பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. யார் வாசிக்கிறீங்க? நான் வாசிக்கிறேன் மாதாஜி. உஷா மாதாஜி வாசிக்கிறீங்களா? அடுத்த ருக்மிணி மாதாஜி வாய்ப்பு கிடைச்சு அடுத்த ஸ்லோகம் வாசி கொடுங்க. அத்தியாயம் 10 ஸ்லோகம் 10. தேஷாம் சதத யுக்தானாம் பஜதாம் பிரீதி பூர்வகம் ததாமி புத்தி யோகம் தம் ஏனே மாம் உபயாந்திதே. எனக்கு அன்புடன் தொண்டு செய்வதில் இடையறாது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு என்னிடம் வந்தடைவதற்கு தேவையான அறிவை நானே வழங்குகிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சரி போல். ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த மாதிரி யார் ஒரு பக்தன் இருக்காங்களோ, சரிங்களா, கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் தான் வாழ்க்கை அப்படின்னு அதே சமயத்தில் தன்னோட கடமையும் செய்வாங்க. அர்ஜுனன் எப்படி பண்ணாங்க? தன்னோட கடமையும் செஞ்சாங்க, அதே மாதிரி பக்தியும் பண்ணாங்க இல்லைங்களா? ரெண்டுமே ஒன்று தான். அக்கர்மாவில் விக்கர்மா, கர்மாவில் அக்கர்மா. சாரி விக்கர்மான்னு சொல்லிட்டேன். கர்மாவில் அக்கர்மா, அக்கர்மாவில் கர்மா. சரிங்களா? பகவானுக்கான செயல் வேறு, நம்மளோட செயல் வேறுன்னு கிடையாது. ரெண்டுமே ஒன்று தான். அப்படின்னு தான். சாப்பிட்றது நான் தனியாக சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் பண்ணுறது கிடையாது, பிரசாதமாக எடுத்துக்கிறதுன்னு தனி கிடையாது. பிரசாதமாக எடுத்துக்கிறதுலே நம்மளோட சாப்பாடும் அடங்கும். அந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் பக்தி சேவையில் ஈடுபட்டிருக்கிற அப்படிப்பட்ட உயர்ந்த பக்தன் எனக்கு அன்பு தொண்டு செய்வதில் இடையராது எப்படி இருக்காங்க? கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் பார்ட் டைம் ஜாப் கிடையாது. சரிங்களா? அது மாதிரி குணத்திலேருந்து ஆரம்பிக்கிறது. சும்மா நம்ம பாபத்தை பண்ணிட்டு கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்லேயும் நம்ம முன்னேற முடியாது. சரிங்களா? அப்போது இடையுறாது நம்ம வந்து எந்நேரமும் நேற்றுக்கு பார்த்தோம், சத்தம் கீர்த்தயந்தோமாம் பார்த்தோம். அதே மாதிரி தஸ்மா சர்வேஷு காலேஷ் அந்த ஸ்லோகத்துலையும் பார்த்தோம். எப்பயும் என்னையே நினச்சிக்கிட்டு உன்னுடைய கடமையை செய் அப்படின்னு பகவான் சொல்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி இடையிறாது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு என்னிடம் வந்தடைவதற்கு தேவையான அறிவை நானே வழங்குகின்றேன் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? பகவானை அடையிறதுக்கான மார்க்கத்தை பகவானை கொடுப்பாங்க. அப்படிதான் நம்மளுக்கு இப்போ கொடுத்துருக்காங்க. பகவத்கீதை நம்ம எல்லாம் லேர்ன் பண்ணுறோம் அப்படின்னா அவங்களை அடையிறதுக்கான மார்க்கத்தை நமக்கு அவங்க நல்லபடியாக கொடுத்துருக்காங்கன்றதை பார்க்குறோம். சரிங்களா? இப்போ நம்ம வந்து துருவ மகாராஜரோட சரித்திரம் தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த ஸ்லோகத்தில் ரெஃபரன்ஸ் ஸ்லோகமாக ரெஃபரன்ஸ் ஸ்டோரியாக அதான் நம்ம துருவ மகாராஜரை எப்போ இதுக்கு முன்னாடி நம்ம டிஸ்கஸ் பண்ணோம் அப்படின்னா 4 விதமான மக்கள் பக்திக்கு வருவாங்க அப்படின்றதுல பொருள் விஷயத்தில் விருப்பம் உள்ளவங்க அப்படின்னு பார்த்தோம். இந்த உலகத்தில் ஏதோ ஒரு விஷயத்தை அடையணும்னு ஆசைப்படுறவங்க என்ன பண்ணுவாங்க? பக்தி மார்க்கத்துக்கு வருவாங்க அப்படின்றத நம்ம 7.16 ஸ்லோகத்தில் நம்ம பார்த்தோம். சரிங்களா? ஸோ அந்த வகையில் துருவ மகாராஜரோட சரித்திரம் தான் நம்ம பார்க்க போகிறோம். இவங்க யார் அப்படின்னா, இப்போ நம்ம பார்த்தோமா மனுக்கள், நம்ம எல்லாருக்கும் ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர் இருக்காங்க. அவங்க யாருன்னா மனுன்னு பார்த்தோமா, அவங்க அந்த மனுஸ்மிருதிப்படி தான் நம்ம வாழ்க்கை வாழணும். அந்த மாதிரி மனுக்கள் வந்து பிரம்மாவோட 1 டேயில் 14 மனு ஆட்சி பண்ணுவாங்கன்னு பார்த்தோம். அதில் ஃபஸ்ட்டு மனு ஸ்வயம்புவ மனு. அவங்களுக்கு 2 பிள்ளை. சரிங்களா? அதில் ஒருத்தவங்களோட பேர் வந்து உத்தானபாதா. அந்த உத்தானபாதாவுக்கு 2 மனைவிகள். சரிங்களா? ஒருத்தவங்க வந்து சுருச்சி, இன்னொருத்தவங்க வந்து சுனிதி. 2 மனைவிகள். அந்த சுனித்தின்றவங்க ரொம்ப வந்துட்டு சாத்வீக குணத்தில் ரொம்ப நல்லபடியாக இருக்கிறவங்க. அந்த சுருச்சின்றவங்க நிறைய ஆசைகள் அந்த விஷயங்கள்லாம் ரொம்ப ஈடுபாடோடு இருக்கிறவங்க. சரிங்களா? அந்த சுனிதி அப்படின்றவங்களுக்கு தான் துருவ மகாராஜர் பிள்ளை. சுருச்சின்றவங்களுக்கு உத்தமா அப்படின்ற ஒரு பையன். சரிங்களா? பிள்ளை. ஸோ இந்த மாதிரி அவங்க இருக்காங்க. அதில் வந்து உத்தானபாதாவுக்கு வந்து சுனிதி அவங்கள விட சுருச்சி மேலே ரொம்ப அன்பு அதிகம். அதனால் எப்பயும் என்ன பண்ணுவாங்க, சுருச்சி கூடயே தான் அவங்க வந்துட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அதனால் உத்தமாவுக்கும் அவங்களோட குழந்தை உத்தமாவுக்கும் அவங்க அப்பா கிட்ட விளையாடுறதுக்கு நிறைய நேரம் கிடைக்கும். ஆனால் சுனிதி வந்து தனியாக தன்னோட வாழ்க்கையை அவங்க அமைதியாக வாழ்ந்துட்டுருக்காங்க.
அப்போ துருவ மகாராஜரும் அவங்க அம்மா கூட தான் இருப்பாங்க மேக்ஸிமம். அப்போ அவங்களுக்கு அவங்க அப்பா கிட்ட போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டு என்ன பண்ணுறாங்கன்னா உத்தனபாதா இருக்கிற இடத்துக்கு போகிறாங்க. அங்கே போன உடனே உத்தமா வந்து அவங்க மடியில் உட்காந்துருக்காங்க. சரிங்களா, சுருச்சியோட பிள்ளை. உடனே இவங்களுக்கும் ஆசை வந்துடுது, நேராக போய் அவங்க அப்பா கிட்ட போய் உட்காந்துக்கணும் அப்படின்னு போகிறாங்க. அப்போ சுருச்சி அங்கேருந்து வந்து என்ன சொல்லிடுவாங்கன்னா, உனக்கு வந்துட்டு அப்பா கிட்ட எல்லாம் விளையாடுறதுக்கு இது கிடையாது. நீ வந்து அப்படி ஒருவேளை அப்பா கிட்ட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு விருப்பப்பட்டேன்னா நீ போய் இது பிரார்த்தனை பண்ணி விஷ்ணு கிட்ட என்னோட வயிற்றுல வந்து பிள்ளையா பிறக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு வா அப்படின்வாங்க. சரிங்களா, பிரார்த்தனை பண்ணிக்கோன்னு. இது கேட்ட உடனே துருவ மகாராஜருக்கு ரொம்ப அழுக. 5 வயசு குழந்தை. சரிங்களா, அப்பா கிட்ட விளையாட விடலை, இன்னொன்று அவமானம் வேறப்படுத்திடுறாங்களா, கஷ்டப்படுத்திடுறாங்களா. என்னோட வயிற்றுல வந்து பிள்ளையா பிறக்கணும், அப்பதான் அப்பாட்ட விளையாட முடியும் அப்படின்னு. உடனே அது சத்திரியன் வேற இல்லையா, அதனால அந்த கோபம் அந்த இதெல்லாம் வந்து அப்படியே ரொம்ப அப்படியே அழுக கோபம் எல்லாம் அப்படியே மேலிட்டு வந்து நேராக அவங்க அம்மா கிட்ட போறாங்க. சரிங்களா, இதுக்கு முன்னாடி விஷயம் வந்து சுனிதிக்கு போயிடுது, இந்த மாதிரி துருவ மகாராஜர் வந்து கஷ்டப்படுறாங்கன்னு. உடனே சுனிதி வந்து துருவ மகாராஜர் வரும்போது ரொம்ப சாத்வீகமா அவங்கள பேம்பர் பண்ணுவாங்க. இதை வந்து எல்லா பேரண்ட்ஸும் படிக்கணும். அந்த சுனிதி அவங்க வந்து துருவ மகாராஜருக்கு எப்படி அட்வைஸ் பண்றாங்க அப்படின்னு. சரிங்களா, அது வந்து பாகத்தில் இருக்கு. அப்போ வந்து அவங்க வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி நீ வந்து உங்கள் சித்தி சொன்ன மாதிரியே விஷ்ணுவை நோக்கி தவம் பண்ணு, விஷ்ணுவை பிரார்த்தனை பண்ணி தான் உன்னோட தாத்தா பிரம்மா அப்புறம் வந்து ஸ்வயம்பு மனு இவங்கெல்லாம் நல்ல கதியில் இருக்காங்க, நீயும் போய் பிரார்த்தனை பண்ணுன்னு சொல்லிடுவாங்க. உடனே துருவ மகாராஜரும் கிளம்பிடுவாங்க இதுக்கு தவம் பண்ணுறதுக்கு. 5 வயசு. அரண்மனையை விட்டு வெளில போயிடுவாங்க. உடனே அப்போ நாரத முனிவர் வழியில் வருவாங்க. நாரதர் வர இடத்துலலாம் பக்தி நிச்சயம். சரிங்களா, நாரத முனிவர் வருவாங்க. வந்தவொடனே எங்கே போகிற அப்படின்வாங்க. உடனே நாரத முனிவர் தான் நம்மளுக்குலாம் அதாவது குரு. சரிங்களா, அவங்க வந்து இந்த சக்தி ஆவேஷ அவதாரத்தில் பக்தி அப்படின்ற சக்தியை பகவான் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதனால பக்தி அவங்க எல்லாருக்கும் அழகாக அவங்க கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இப்போ வந்து இவங்களை செக் பண்ணுறாங்க நாரத முனிவர். எங்கே போகிற அப்படின்றாங்க. இந்த மாதிரி நான் காட்டுக்கு போகிறேன். எதுக்கு தவம் பண்ண போகிறேன். எதுக்காக தவம் பண்ண போகிறேன், இந்த மாதிரி என்னை வந்துட்டு ஹர்ட் பண்ணிட்டாங்க, அதனால் நான் இவங்களோட உயர்ந்த ராஜ்யம் எனக்கு வேணும், அந்த ராஜ்யத்தை நான் வந்து ஆட்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறேன் அப்படின்றாங்க. உடனே வந்து அதெல்லாம் உன்னால் இப்போ முடியாது, தவம்லாம் ரொம்ப பெரிய விஷயம், உன்னாலாம் அதெல்லாம் பண்ண முடியாது, அதனால் நீ ராஜ்யத்துக்கு போ, அங்கே வந்து அனிமல்ஸ்லாம் இருக்கும், பயமாக இருக்கும், நீ போ அப்படின்றாங்க. என்ன ஆனாலும் சரி, இனிமேல் நான் அந்த ராஜ்யத்துக்கு போக மாட்டேன், எனக்கு வந்து கண்டிப்பாக வந்து எனக்கு ஒரு உயர்ந்த ராஜ்யம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தபஸ் பண்ண தான் போகிறேன் அப்படின்னு ரொம்ப ஸ்திரமாக இருக்காங்க. எப்பயுமே இப்படிதான் நம்மளோட சாதனா வந்து குரு செக் பண்ணுவாங்க. நம்ம ரொம்ப ஸ்திரமா இருக்கோம் அப்படின்னா நம்மள பகவானோட கனெக்ட் பண்ணுவாங்க. சரிங்களா, இப்பயும் நமக்கு அப்படிதான். நம்ம ரொம்ப தெளிவா இருக்கணும், எனக்கு பகவானுக்கு பக்தி பண்ணணும், இந்த உலகத்துல நான் வந்து நல்லபடியா பக்தி மயமான வாழ்க்கை வாழணும். ஸோ அது மாதிரி இப்போ துருவ மகாராஜர் ரொம்ப ஸ்திரமா இருக்கவும் உடனே நாரத முனிவர் என்ன பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த தவம் பண்ற அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் சொல்றாங்க. சரிங்களா, மதுவனம் அப்படின்ற இடம் இருக்கு பிருந்தாவனத்துல, அங்க வந்து இந்த மாதிரி தபஸ் பண்ணணும் அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு மாதம் 3 நாளைக்கு ஒரு முறை பழங்கள் மட்டும் எடுத்துக்கிறாங்க. ஃபஸ்ட்டு மந்த்து 3 டேஸ்க்கு ஒன்ஸ். சரிங்களா, அதுக்கப்புறம் 2வது மாதத்தில் வந்து 6 நாளைக்கு ஒரு தடவை உலர்ந்த புல் இலை இதெல்லாம் எடுத்துக்கிறாங்க, தழை இதெல்லாம். சரிங்களா, அதுக்கப்புறம் 3வது மாதத்தில் 9 நாளைக்கு ஒரு தடவை தண்ணீர். அதுக்கப்புறம் 4வது மாதத்தில் 12 நாளைக்கு ஒரு முறை சுவாசம், 5 வயது குழந்தை. சரிங்களா, அப்புறம் 5வது மாதத்தில் ஒரே கால நகராமல் நின்று தபஸ் பண்ணுறாங்க. அதான் அந்த இன்டென்ஷன். பக்தியில் வந்துட்டு சாண்டிங் பண்ணும்போது ரொம்ப நல்ல சுத்த நம்மமாக சாண்டிங் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது. ஓகே, ஹரே கிருஷ்ணா. அந்த மாதிரி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ரொம்ப நல்லபடியாக தபஸ் பண்ணுறாங்க. இந்த தபஸ்னால என்ன ஆகுது அப்படின்னா உலகம் வந்து அப்படியே நடுங்க ஆரம்பிக்குது. சரிங்களா, அப்படியே வந்துட்டு இதாகுது. அப்போ வந்து உடனே தேவர்கள்லாம் வந்து என்ன ஆகுதோ அப்படின்னு அச்சப்படும் போது பகவான் சொல்லுவாங்க, இல்லை இல்லை, இது வந்து துருவனோட அந்த தபஸில் வர விஷயந்தான், நான் வந்து போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பகவான் வந்து அவங்க முன்னாடி வந்து நிற்பாங்க. சரிங்களா, காட்சி கொடுப்பாங்க. இதுக்கு நல்ல என்னென்னா பகவானோட நாமம் ஓம் நமோ பகவதி வாசுதேவாய நம்ம சொல்கிறோமா, அந்த மந்திரத்தை வந்து நாரதர் வந்து துருவ மகாராஜருக்கு சொல்லியிருப்பாங்க. அதை சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்க, தபஸ் பண்ணுறாங்க. சரிங்களா, இந்த முறையில்
அப்போ உலகமே என்னன்னா தடுமாறுது. சரிங்களா? அதுக்கப்புறம் என்னன்னா பகவான் வந்து அழகா அவங்க முன்னாடி நிற்கிறாங்க. அந்த மந்திரம் சொன்னது மட்டும் இல்லாமல் பாகவத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கலாம். பகவானோட ரூபத்தை வர்ணிச்சிருப்பாங்க, என்ன மந்திரம் சொல்லி அவங்கள வந்து தியானிச்சாங்க, இதெல்லாம் அழகாக நம்மளுக்கு தெரிய வரும். சரிங்களா? ஸோ அந்த வகையில் பகவானை வந்து இந்த மாதிரி சங்கு சக்கர கதாதாரியாக தான் துருவ மகாராஜர் வந்து நாரதர் வர்ணிச்சிருப்பாங்க. அந்த வகையில் அவங்க வந்து தியானம் பண்ணுவாங்க. இப்போ நம்ம அஷ்டாங்க யோகத்தில் பார்த்தோம்ல இந்த சமாதி நிலை, அந்த மாதிரி நல்ல ஆத்மார்த்தமாக அந்த சமாதி நிலையில் வெளியில் என்ன நடக்குதுன்னே தெரியாத அளவுக்கு ஒற்றை காலில் நின்று தபஸ் பண்ணுறாங்க. இப்போ பகவான் முன்னாடி தோன்றியிருக்காங்க, ஆனால் அவங்களுக்கு தெரியல. ஏன்னா உள்ளுக்குள்ளார பகவானோட ரூபத்தில் அப்படியே மயங்கி அதில் அவங்க தபஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சரிங்களா? உடனே பகவானுக்கு இது தெரிஞ்சிருது. சரி, உள்ளுக்குள்ளார நம்மளை வந்துட்டு லயிச்சு பார்த்துட்டு இருக்கிறதுனால தான் குழந்தை வந்து கண்ணை திறந்து பார்க்கல அப்படின்ட்டு அந்த இதயத்தில் இருக்கிற பகவான் மறைஞ்சிடுறாங்க. சரிங்களா? மறைஞ்ச உடனே இவ்வளோ நேரம் தன்னை மறந்து அப்சார்ப்டாக பார்த்துட்டு இருந்த ஒரு ரூபம், பகவானோட சௌந்தரியமான ரூபம் பார்க்க முடியலன்னு துருவ மகாராஜ் வந்து கண்ணை திறந்து பார்ப்பாங்க. என்ன ரூபத்தில் இதயத்தில் இருந்தாங்களோ அதே மாதிரியே பகவான் வந்து வெளியில அவங்களுக்கு காட்சி கொடுப்பாங்க. பார்த்த மாத்திரத்தில் அவங்களுக்கு வந்துட்டு அவ்வளோ அதான் நம்ம வந்து கிருஷ்ண பக்திக்கு வர வரைக்கும் இது வேணும் அது வேணும் அது வேணும் இது வேணும்லாம் ஆசைப்படுவோம். ஒன்ஸ் நம்ம பக்தி மார்க்கத்துக்கு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், பகவான் தவிர வேறு எதுவும் வேணும் அப்படின்றோம். சரிங்களா? அந்த அளவுக்கு வந்துட்டு நமக்கு அந்த பக்தி வந்து பக்குவப்படுத்தும். ஸோ அதனால இங்கே வந்து முன்னாடி வந்து நிற்கிறாங்க பகவான். சரிங்களா? அப்போ வந்து என்ன வேணும் அப்படின்னு வந்து பகவான் வந்து கேட்பாங்க. உடனே துருவர் சொல்லுவாங்க, எனக்கு வந்து ப்ரேயர்ஸ்லாம் சொல்லணும்னு ஆசையாக இருக்குது, ஆனால் வந்து எனக்கு 5 இயர்ஸ் ஓல்டு தானே, ஸ்கூல்லாம் அவ்வளோ இன்னும் போகலைல்ல எனக்கு, ஆனால் அதெல்லாம் சொல்ல தெரியல அப்படின்னு வருத்தப்படுவாங்க. அப்போ உடனே பகவான் வந்து சங்கால அவங்கள அப்படியே வருடி விடுவாங்க. சரிங்களா? நெத்தியில். அப்போ அந்த வேத ஞானம் அனைத்தும் அவங்களுக்கு வந்துடும். சரிங்களா? அப்போ வந்து அவங்க வந்து கட கட கடன்னு ப்ரேயர் சொல்லுவாங்க. பகவானுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் துருவரோட ப்ரேயர்ஸும். சரிங்களா? பிரகலாத் மகாராஜர் ப்ரேயர்ஸ் மாதிரி துருவ மகாராஜர் ப்ரேயர்ஸும் இருக்குது. நிறைய ப்ரேயர்ஸ் உண்டு பாகத்தில். இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் பகவான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு வந்து கேட்பாங்க. உடனே வந்து எனக்கு வந்து நீங்கள் தான் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே வந்து நீ ஆனால் தபஸ் பண்ண ஆரம்பிச்சது எதனால அப்படின்வாங்க. உடனே வந்து இந்த மாதிரி பொருள் உலகம் வேணி தானே நீ வந்து தபஸ் பண்ண, உயர்ந்த ராஜ்யம் வேணும் அப்படின்னு. அப்படிதான் நான் கேட்டேன், ஆனால் ஒரு விலையுறந்த அதான் ஒரு சிந்தாமணி கல்னு வச்சுப்போம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி ஒரு உப்புக்கல்லுக்கு ஆசைப்பட்டுட்டேன். பொருள் உலகத்தோட ஆசை அவங்களுக்கு எப்படி இருக்கான்? உப்புக்கல்லாக இருக்கும். சரிங்களா? பகவான் முன்னிலையில் ஒன்றுமே இல்லை, அப்படி இருக்கான். அப்படின்றத சொல்லி எனக்கு அதெல்லாம் எது வேணும், நீங்கள் தான் வேணும், எனக்கு உங்கள்கிட்ட தான் பக்தி பண்ணணும். ஆனால் அப்புறம் பகவான் எப்பயுமே என்ன ஆசைப்படுறோமோ அதை கொடுப்பாங்க இல்லையா? அப்போ பகவான் வந்து சொல்லுவாங்க, உனக்கு வந்து நீ கேட்ட மாதிரியே துருவலோக்கம் அப்படின்றது ஒன்று அவங்களுக்கு அமைச்சு கொடுப்பாங்க. அதில் நீ வந்து 36,000 இயர்ஸ் வந்து ஆட்சி பண்ணிவிட்டு அப்புறம் நீ என்கிட்ட வந்துடுவ, பக்திலையும் நீ சிறப்பாக தான் இருப்ப, பக்திலையும் எந்த குறைவும் உனக்கு வராது அப்படின்றத சொல்லி அவங்களுக்கு ஹரே கிருஷ்ணா அனுகிரகம் பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ அதுதான் பொருள் வேண்டி வந்தாங்க, ஆனால் பக்தனா அவங்க அங்கே சிறப்பாக இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அதே மாதிரி நம்ம வந்து இடையராது நம்ம வந்து பகவான்கிட்ட பக்தி பண்ணும்போது பகவானை அடையிறதுக்கு தேவையான ஞானத்தை பகவானே கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? இதுக்கு வந்து கிட்ஸ் பேப்பீட்டில் வந்து ஜிபிஎஸ் சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ நம்ம எங்கேயாவது வெளியில் போயிட்டோம், திரும்பி வீட்டுக்கு வரணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஜிபிஎஸ் போட்டு வருவோம். அது மாதிரி வீட்டிலேருந்து எங்கேயாவது வெளில போகணும்னு ஜிபிஎஸ் போட்டு போவோம். சமயத்தில் தப்பாக காமிக்கும், இருந்தாலும் அதை நம்ம யூஸ் பண்ணி அந்த இடத்த அடையணும். அது மாதிரி நம்ம இப்போ எல்லாம் இந்த ஜட உலகத்தில் இருக்கோம், எப்படி நம்ம பகவான் லோகத்துக்கு போகணும், வைகுண்ட கோலோகம் போகணும், எப்படி போகிறது, மார்க்கம் என்ன அப்படின்னா நம்மளோட ஜிபிஎஸ்னா ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் தான். சரிங்களா? நல்ல மந்திரத்தை ஜபிச்சு நல்ல பகவானை பக்தி பண்ணி நம்ம என்ன பண்ணணும், பகவான் லோகத்தை நம்ம அடையணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், இடையூறாத பக்தி பண்ணோம்னா அதுக்கு தேவையான ஞானத்தை பகவான் கொடுப்பாங்க. இப்போ நமக்கே அந்த ஞானம் கிடைச்சிருக்கு, ஹரிநாமத்தை உச்சரித்து நம்ம பகவான் லோகத்தை அடையணும் குருவோட கைடன்ஸ்லன்னு. அதுதான். சரிங்களா? அதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். இப்போ 10.11 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? நான் வாசிக்கிறேன். சரஸ்வதி. 10.11 தேஷாம் ஏவானுகம்பார்த்தம் அகம் அஞ்ஞானஜம் தம்மக நாசயாத்ம பாவஸ்தோ ஞான தீபேன பாஸ்வதா. அவர்களிடம் விசேஷ கருணையை காட்டுவதற்காக அவர்களது இதயத்தினுள் வசிக்கும் நான் அறியாமையினால் பிறந்த இருளை ஞானம் எனும் சுடர்விடும் தீபத்தினால் அழிக்கின்றேன். ஹரே ஹரே கிருஷ்ணா. ருக்மிணி மாதாஜி அடுத்த ஸ்லோகம் அவசியம் வாசிச்சு கொடுங்க. சரியா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா சரஸ்வதி மாதாஜி, நல்லபடியா வாசிச்சு கொடுத்தீங்க. இங்க இந்த ஸ்லோகத்தை என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, அவர்களிடம் விசேஷ கருணையை காட்டுவதற்காக, யாரு, இடையூறாத பக்தி,
சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் என்ன பார்த்தோம்? எல்லாமே பகவான்கிட்டேருந்து தான் வந்திருக்குன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ஆத்மார்த்தமான பக்தி பண்றாங்களா? அதுக்கப்புறம் அந்த பக்தன் எப்படி பண்றாங்க? தன்னோட வாழ்க்கையை பகவானுக்காக அர்ப்பணிச்சு அதுலயே அவங்களுக்கு திருப்தி ஆனந்தமா அடைகிறாங்கன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் அந்த மாதிரி இடையராது பக்தி பண்ணவங்களுக்கு ஞானத்தை பகவான் கொடுக்குறாங்கன்றதை பார்த்தோம். சரிங்களா? இப்போ வந்து அவர்களிடம் யார் அந்த இடையராது பக்தி பண்றாங்க இல்லைங்களா? அவங்கள்ட்ட விசேஷ கருணையை காட்டுவதற்காக அவங்க இதயத்துல எல்லாரோட இதயத்துல யார் இருக்கா? பகவான் இருக்காங்க. சரிங்களா? இங்கேயும் நம்ம பார்க்குறோம் அதை. வசிக்கும் நான் அறியாமையினால் பிறந்த இருளை நான் சரீரம் அப்படின்ற எண்ணத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? இந்த ஜட உலகத்துல நான் சரீரம் அல்ல ஆத்மான்ற நிலை தெரியாம சரீரம் சரீரம் சார்ந்த விஷயத்துல இருக்கும்போது அது வந்து இருள். சரிங்களா? அறியாமை அப்படின்றது. ஸோ அந்த அறியாமை அப்படின்றத வந்து ஞானம், பகவத்கீதை ஞானம். சரிங்களா? ஞானம் எனும் சுடர்விடும் தீபத்தினால் அழிக்கின்றேன் அப்படின்றத பார்க்குறோம் நம்ம. சரிங்களா? ஸோ நம்ம பகவத்கீதை லேர்ன் பண்ணி நம்ம பகவான் நமக்கு என்ன பண்ணாங்க? ஞானத்தை கொடுத்து நம்மளோட அந்த அறியாமை, இந்த பொருள் உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? அந்த அறியாமையை நம்ம கிட்ட விளக்குறாங்கன்றத பார்க்குறோம். இப்போ நம்ம வந்து 10 பாயிண்ட் இப்போ பார்த்தது சத்துஸ்லோகி. அப்போ பக்தி தான் உயர்ந்தது அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஒரு சிறந்த பக்தனா இருக்கணும். பகவான் வந்து சுப்ரீம்ன்றது தெரிஞ்சு நான் ஆத்மான்றது தெரிஞ்சு பக்தி பண்ணணும் பகவானுக்கு. அதுதான் நம்ம பகவத்கீதையில நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயம். சமர்ப்பணம் பண்ணணும் நம்மள. இப்போ நம்ம வந்து 10.12 13 ஸ்லோகம். இப்போ அர்ஜுனன் வந்து அர்ஜுனனும் சத்துஸ்லோகி கேட்டாச்சு, நம்மளும் கேட்டாச்சு. அர்ஜுனன் என்ன ரியலைசேஷன் கொடுக்குறாங்கன்றத பார்ப்போம். ருக்மிணி மாதாஜி வாசிச்சு கொடுங்க 2 ஸ்லோகமும். ஹரே கிருஷ்ணா. अर्जुनोवाच परं ब्रह्म परं धाम पवित्रं परमं भवान् पुरुषं विश्वतं दिव्यम् आदिदेवम् अजं विभुम् आहस्त्वां ऋष्य देवर्षिर् नारदस्ता असितो देवलो व्यास स्वयं सैव प्रविशि मे अर्जुनन கூறினான், நீரே பரபிரம்மன், உன்னத இருப்பிடம் மிகவும் தூய்மையானவர், பரமசத்தியம், நீரே நித்தியமானவர், திவ்யமானவர், ஆதி தேவர், பிறப்பற்றவர், மிக பெரியவர். உம்மை பற்றிய இந்த உண்மையினை நாரதர், அசிதர், தேவலர், வியாசர் முதலிய மிக சிறந்த ரிஷிகளும் உறுதி செய்துள்ளனர். இப்பொழுது நீரே இதனை எனக்கு அறிவித்துள்ளீர். ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ருக்மிணி மாதாஜி, இந்த ஸ்லோகம் ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். எதுக்குன்னா எல்லா ஸ்லோகமும் முக்கியம். இதுல என்ன நம்மளுக்கு ரியலைசேஷன்னா, சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் பகவான் அப்படின்றது அர்ஜுனன் ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வேற யாரெல்லாமும் சொல்லியிருக்காங்கன்றாங்க? நாரதர், அசிதர், தேவலர், வியாசர்லாமும் இதே தான் சொல்லியிருக்காங்க, உறுதி செய்துள்ளனர் அப்படின்றதையும் நம்ம பார்க்குறோம். பகவானும் இப்போ எல்லாமே என்கிட்ட இருந்து தான் தோன்றி இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இதில் நம்மளுக்கு என்ன தெரியுது? சோர்ஸ், சுப்ரீம், அது வந்து பகவான் தான். எப்படி பிரம்ம சமிதால பிரம்மா சொல்லியிருக்காங்களோ ஈஸ்வர பரமகிருஷ்ண அப்படின்னு, அதே மாதிரி வியாசரோட அப்பா தந்தை பராசர முனி 6 விஷயங்கள் யாருக்கிட்ட இருக்கோ அவங்க தான் பகவான் அப்படின்னு சொல்லியிருக்காங்களோ, அதெல்லாம் ரெஃபரன்ஸ் ஸ்லோகமாக பார்க்குறோம். அதே மாதிரி இந்த ஸ்லோகம் ரொம்ப ரெஃபரன்ஸ்க்கு முக்கியமான ஸ்லோகம். பகவான் தான் சுப்ரீம்ன்றதுக்கான ஸ்லோகம். அர்ஜுனன் சிறந்த டிவோட்டி, அவங்க சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? நீரே பரம்பிரம்மம், குரு அப்படின்னு ஏற்றுக்கிட்டாங்களே 2.7ல. இந்த ஸ்லோகத்தில் நீங்கள் தான் சுப்ரீம் அப்படின்றத ஆத்மார்த்தமாக ஏற்றுக்கிறாங்க. உன்னத இருப்பிடம், மிகவும் தூய்மையானவர். சரிங்களா? எந்த கலங்கமும் கிடையாது. பரம சத்தியம். சரிங்களா? நீரே நித்தியமானவர், எப்பயும் இருக்கிறவங்க, திவ்யமானவங்க, எப்பயுமே அந்த தெய்வீக நிலையில் இருக்கிறவங்க, ஆதி தேவர், பிறப்பற்றவர், மிகப்பெரியவர். இந்த மாதிரி உண்மையினை மற்ற எல்லாரும் யார் சொல்லியிருக்காங்க? நாரதர். அர்ஜுனன் மட்டும் சொல்லல, மற்றபடி நாரதர், அசிதர், தேவலர், வியாசர் இவங்க எல்லாமே இதை உறுதி செய்துள்ளனர். இப்பொழுது நீரே இதனை எனக்கு அறிவித்துள்ளீர் அப்படின்றதையும் சொல்றாங்க. சுப்ரீம் பர்சன் ஆஃப் காட் பகவான் அப்படின்றத நம்ம தெளிவாக அதில் தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது ஹேமவதாஜி வாசிக்கிறீங்களா? அன்மியூட் பண்ணியிருந்தீங்க. வேண்டாமா? சரி, ஓகே. வேற யாருக்கு வாசிக்கணும்? நான் வாசிக்கிறேன் மாதாஜி. வாசி கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 10 ஸ்லோகம் 14. சர்வம் ஏதத்ருதம் மன்யே யன் மாம் வதசி கேசவ நஹி தே பகவான் வியக்திதம் விதுர் தேவ நதனாவக. கிருஷ்ணா, தாங்கள் எனக்கு கூறியவற்றை எல்லாம் உண்மை என நான் முழுமையாக ஏற்கின்றேன். பகவானே, தேவர்களோ அசுரர்களோ உமது வியக்திவத்தை அறிய முடியாது.
ஸ்லோகம் 15. ஸ்வயம் ஏவாத்மனாத்மனாம் வேதத்வம் புருஷோத்தம பூதபாவன பூதேஷ தேவ தேவ ஜெகத்பதே. உத்தம புருஷரே, அனைத்திற்கும் மூலமே, அனைவருக்கும் இறைவனே, தேவர்களின் தேவரே, அகிலத்தின் இறைவனே, உண்மையில் உமது சுய அந்தரங்க சக்தியின் மூலம் நீரே உம்மை அறிவீர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப வர்றதெல்லாம் அர்ஜுனரோட ப்ரேயர்ஸ், சரிங்களா? இப்ப பகவான்கிட்ட அர்ஜுனர் வந்து குறிப்பிடுறாங்க, நீங்க இப்ப இது வரைக்கும் எனக்கு என்னெல்லாம் சொல்லியிருக்கீங்களோ அப்படின்றது, சரிங்களா? தாங்கள் எனக்கு கூறியவற்றை எல்லாம் உண்மையில நான் முழுமையாக இருக்கின்றேன். நம்ம அர்ஜுனர் கூட தான் இருந்து பகவத்கீதை கேட்கிறோம், சரிங்களா? திருதராஷ்டிரர் கூட கிடையாது. அப்புறம் நம்மளும் என்ன பண்ணணும், அர்ஜுனரோட இந்த ரியலைசேஷன் இருக்கு இல்லையா, பரம்பிரம்ம பரந்தாம, இந்த ரியலைசேஷன் நமக்கும் வந்திருக்கணும். ஸ்ட்ராங்கான ஃபெய்த், பகவான் தான் சுப்ரீம்ன்றது. தேவர்களோ அசுரர்களோ வந்து வியக்துவத்தை அறிய முடியாது. இந்த சுப்ரீமசி, பகவான் தான் சுப்ரீம்ன்றத தேவர்களோ அசுரர்களோ கூட என்ன பண்ண முடியாது, அவங்களால புரிஞ்சுக்கிறது சிரமம் அப்படின்றத பார்க்குறோம். உத்தம புருஷரே, அனைத்திற்கும் மூலம் நீரே. அர்ஜுனர் வந்து ப்ரேயர் சொல்கிறாங்க, சரிங்களா? எல்லாத்துக்கும் அவங்க தான் ஆதி மூலம், அனைவருக்கும் எல்லாருக்கும் இறைவன் அப்படின்றது, சரிங்களா? தேவர்களின் தேவரே, தேவர்கள் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் தேவர் யாரு? பகவான். அகிலத்தின் இறைவனே, உண்மையில் உமது சுய அந்தரங்க சக்தியின் மூலம், அதாவது பகவானோட இந்த இவ்வளவு ஆப்புலன்சஸும் அது எல்லாருக்கும் அவ்வளோ கிரகிச்சுக்கிறது சிரமம். நீரே உண்மை அறிவீர். முழுமையா பகவானை நம்மளால ரொம்ப இன்ஃபினைட் சோல்ஸ், சரிங்களா? ரொம்ப ஒரு சிறிய ஆத்மா நம்மலாம். பகவானோட அவங்களோட அந்த சக்தி இருக்கு இல்லையா, அவங்களோட அந்த உன்னதம், அது வந்து நம்மளுக்கு எல்லாருக்கும் பரிபூர்ணமா அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுன்றது சிரமம், சரிங்களா? வர ஸ்லோகங்களையும் அதை நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம வந்துட்டு டிரான்ஸ்லேஷன் மட்டும் பார்த்துடலாம். உன்னத யோகியான கிருஷ்ணரே, நான் உம்மை இடையராது நினைப்பதும் அறிவதும் எங்கனம் பகவானே, வேறு எந்தெந்த உருவங்களில் உண்மை நினைவு கொள்ள முடியும் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். இதுதான் நமக்கும் இருக்கணும். நம்மளும் என்ன பண்ணணும், இந்த 2 ஸ்லோகமும் நம்மளோட ஆசையாக இருக்கணும். இந்த டிசைர் நம்மக்கிட்ட அவசியம் இருக்கணும், சரிங்களா? உண்மை இடையுறாது நினைப்பது. ஏன்னா நம்ம எல்லா இடத்துலையும் பார்த்துட்டு இருக்கிறோம் இடையுறாத பக்தி, கலங்கமற்ற பக்தி அப்படின்றத நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். அப்போ அந்த மாதிரி இடையுறாது நான் வந்து உங்களை நினைக்கிறது அப்படின்றத அர்ஜுனர் கேட்குறாங்க, சரிங்களா? வேறு எந்தெந்த உருவங்களில் உண்மை நினைவில் கொள்ள முடியும்? ஏன்னா நிறைய விஷயத்த நம்ம பார்க்குறோம், எல்லாத்துலேயும் பகவானை நம்ம ஊடுருவி இருக்கிறாங்கன்றதை பார்த்தோன்னா நம்மளுக்கு பகவானே தெரிவாங்க. இப்போ சூரியன் அப்படின்னும் போதுமே அதில் உள்ள ஒளியு வெப்பமும் பகவான் அப்படின்றது. அப்புறம் நீரில் உள்ள சுவை நானுன்னு சொல்லியிருக்காங்க பகவான். அப்போ தண்ணீர் குடிக்கும் போதெல்லாம் நம்மளுக்கு என்ன ஏற்படும், அந்த சுவையை நம்ம சுவைக்கும் போதெல்லாம், தண்ணீர் குடிக்கும்போது தாகம் தனியும் போதெல்லாம் பகவானை நம்மளால நினைக்க முடியும், இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி வேறு எந்தெந்த உருவங்களில் உண்மை நினைவில் கொள்ள முடியும் அப்படின்றத கேட்குறாங்க. இந்த ஸ்லோகம் ரொம்ப வந்துட்டு இனிமையான ஸ்லோகம், சரிங்களா? ஜனார்தனா, உமது வைபவங்கள் யோக சக்தியை பற்றி தயவு செய்து விவரமாக கூறுங்கள். ஏன்னா பகவானோட சுப்ரமசி அவ்வளோ பெருசு, சரிங்களா? நம்மளுக்குள்ள அன்லிமிட்டெட், சொல்லி மாளாது, சரிங்களா? அந்த அளவுக்கு இருக்கும். அதில் வந்துட்டு எங்களுக்கு விவரமாக சொல்லுங்க அப்படின்றத குறிப்பிடுறாங்க. உண்மை பற்றி கேட்பதில் நான் ஒருபோதும் நிறைவடைவதில்லை. பகவானோட நாம ரூப குணலீலைகளை கேட்கறதுல என்னைக்குமே போதும் அப்படின்ற எண்ணமே இல்லை. இன்னும் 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 இந்த நிலை நமக்கும் வரணும். ஏனெனில் உண்மையை பற்றி அதிகம் கேட்கும்போது உமது வார்த்தைகளின் அமிர்தத்தை நான் அதிகமாக சுவைக்க விரும்புகின்றேன். பகவானை பற்றி கேட்குற எல்லாத்துலேயும் நம்மளுக்கு வந்து எப்படி இருக்கணும், அதெல்லாம் அமிர்தமா, சரிங்களா? போதுன்ற பேராசை தான், சரிங்களா? போதுன்ற எண்ணமே இல்லாமல் நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கணும். இதுதான் ஒரு சிறந்த பக்தனோட நிலை, இப்படி தான் இருக்கும். நமக்கும் அந்த நிலை தான் வரணும், சரிங்களா? எந்நேரமும் நம்ம பக்தி பண்ணணும், ஆனால் ப்ரிஸ்கிரைப் டியூட்டி பண்ணிக்கிட்டே பண்ணணும், சரிங்களா? அதுதான் பகவான் நமக்கு சொல்கிறதும். இப்போ நம்ம வந்து 10.19 ஸ்லோகத்தில் பார்க்குறோம். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அப்படியே ஆகட்டும். பகவான் உடனே ஒரு டிவோட்டியோட ஆசைன்னா அது என்ன பண்ணுவாங்க, எல்லா லிவிங் என்டிட்டி ஆசையும் நிறைவேற்றுறாங்க. டிவோட்டியோட ஆசை நிறைவேற்ற மாட்டாங்களா? உடனே என்ன சொல்கிறாங்க, அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லி, நான் எனது தெய்வீகமான தோற்றங்களை பற்றி உமக்கு கூறுகின்றேன் அப்படின்றத சொன்னாங்க. அதுலேயும் முக்கியமானதை மட்டும்தான் நான் சொல்கிறேன். ஏன்னா பகவானோட வைபவங்கள் எப்படிப்பட்டது, அவங்களோட ஆப்புலன்சஸ் எல்லையற்றது. இதுதான் இதுக்குள்ளதான் அப்படின்னு பகவான் நம்ம எதுலையுமே நம்ம கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியாது, சரிங்களா? அப்படிப்பட்ட எல்லையற்ற வைபவங்கள்ல முக்கியமானதை மட்டும் நான் உனக்கு சொல்றேன் அப்படின்றத சொல்றாங்க. அப்பதான் வந்துட்டு இந்த 21 ஸ்லோகத்துலேருந்து 38 ஸ்லோகம் வரைக்கும் 12 ஆதித்யர்கள் இருக்காங்கன்னா அதுல நான் விஷ்ணுவா இருக்கேன். ஜோதி, அந்த வெளிச்சம், அது வந்து சூரியனா இருக்கு. மருதுக்கள்ல மகரிஷியா இருக்க, நட்சத்திரங்கள்ல சந்திரனா இருக்க, வேதங்கள்ல சாமவேதமா இருக்க,
அப்போ நம்மளுக்கு இதெல்லாம் பார்க்கும்போது இதில் பகவான் இருக்காங்கன்றது தெரிய வந்துடும். சரிங்களா? நம்மளால் பகவானை நினைவில் கொள்ள முடியும் அப்படின்றதான். அப்போ வேதங்களில் சாமவேதம், தேவர்கள் அதில் இந்திரனாக இருக்கு, புலன்களில் மனம், சரிங்களா? உயிர்வாழிகளில் உயிர் சக்தி, அந்த உணர்வு, 11 ருத்ரர்களில் சிவபெருமான் சங்கரனா இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. யக்ஷ ராட்சசர்களில் குபேரனா இருக்குன்றாங்க. வசுக்கள் அதில் வந்து நெருப்பு அக்னியா இருக்குன்றாங்க. மலைகளில் மேருமலையா இருக்காங்க. சேனாதிபதிகளில் கார்த்திகேயனா இருக்காங்க. அப்புறம் வந்து புரோகிதர்களில் பிரகஸ்பதியா இருக்காங்க. நீர்நிலைகள் நம்ம பார்க்குற அந்த நீர்நிலைகளில் பெருங்கடல், மகாரிஷிகளில் பிருகு ரிஷியா இருக்காங்க. சப்தங்கள் நம்ம நிறைய சப்தம் கேட்குறோம், அதில் ஓம்காரமாக இருக்காங்க. சப்தம் வடிவில் ஓம்காரம். யாகங்களில் திருநாம ஜபம், இதுதான் நம்ம பார்க்கறது. சரிங்களா? செய்கிற யாகங்களே நாம ஜபமும் பகவான் இருக்காங்க. நம்ம நல்லபடியாக பகவான் நாமத்தை உச்சரிக்கணும். அசையாதவற்றில் இமயமலை, அசையாத விஷயம் ஏதாவது நம்ம பார்த்தோம்னா அதில் இமயமலையா இருக்காங்க. மரங்கள் நம்மளை சுற்றி நிறைய பார்க்குறோம், அதில் ஆலமரமாக இருக்காங்க. தேவ ரிஷிகளில் நாரதர், கந்தர்வர்களில் சித்ரதன், சித்தர்களில் கபிலமுனி, குதிரைகளில் அந்த உச்சைரவஷ் அப்படின்னு இருப்பாங்களே அவங்க, யானைகளில் ஐராவதம். ஐராவதம் யாரோடதுன்னா இந்திரனோட வாகனம். மனிதர்களில் அரசன், கிங். சரிங்களா? ஆயுதங்களில் வஜ்ராயுதம், ஏன்னா அதுதான் இருக்கலே ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆயுதம். பசுக்களில் சுரபி பசு. சரிங்களா? நம்மளை சுற்றி பசுக்கள்லாம் பார்க்குறோம், அதில் சுரபி பசுவை பகவான் இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். இனவிருத்தியாளர்களில் மன்மதன், சர்ப்பங்களில் வாசுகி, நாகங்களில் ஆதிசேஷன் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? அதாவது வந்துட்டு சர்ப்பங்கள் அப்படின்றது இந்த ஜடவுலக பாம்புகள். அதே வந்து நாகங்கள் அது வந்து ஆன்மீக லோகத்தில் உள்ள பாம்புகள். சரிங்களா? அதில் ஆதிசேஷனா இருக்குன்றத சொல்கிறாங்க. அதான் பலராமர் அதில் தானே படுத்திருப்பாங்க. நீர்வாழிகளில் வருண், முன்னோர்களில் அரியமான், நீதிபதிகளில் யமன். யமன் வந்து கரெக்டாக வந்து இது கொடுப்பாங்கல்ல, அந்த இது பாரபட்சம் எதுவும் இல்லாமல். தைத்திய அசுரர்களில் பிரகலாதன், அடக்கி ஆள்பவர்களில் காலமாக இருக்கேன். மிருகங்கள்லாம் நம்ம பார்க்குறோமோ அதில் சிங்கமாக இருக்கேன். பறவைகள்லாம் பார்க்குறோமோ அதில் கருடனாக இருக்கேன். தூய்மைப்படுத்துபவற்றில் காற்றா இருக்கேன் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆயுதம் கிடைத்தவர்களில் ராமரா இருக்கேன். அப்புறம் மீன்களில் மக்கர மீனா இருக்கேன். பாயும் நதிகள் நம்மளை சுற்றி பார்க்குறோமா அதில் கங்கையா இருக்கேன் அப்படின்றத சொல்கிறாங்க. படைப்புகள்ல தொடக்கமும் முடிவும் இடைப்பட்ட நிலை அப்படின்றது. சரிங்களா? அதாவது அந்த மெயின்டெனன்ஸ் அதுதானே விஷ்ணு பண்றாங்க இல்லையா? பகவான் அதாவது விஷ்ணு வந்து படைக்கிறது பிரம்மா, அழிக்கிறது சிவபெருமான், காக்கிறது விஷ்ணு. அறிவில் அப்படி அதில் வந்து ஆத்மாவை பற்றிய அறிவு, ஸ்பிரிச்சுவல் நாலேஜாக இருக்குன்றாங்க. விவாதம்லாம் நடக்குது அப்படின்னா அதில் உண்மையாக இருக்கேன் அப்படின்றாங்க. எழுத்துக்கள்ல அதுதான் எல்லா லாங்குவேஜ்லையும் ஸ்டார்டிங் லெட்டர் அதான். அப்போ பகவான் தான். சரிங்களா? கூட்டு சொற்கள் இரட்டை சொற்கள் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். அதுக்கப்புறம் வந்து படைப்பாளிகளில் பிரம்மாவா இருக்கு அப்படின்றத பார்க்குறோம். அதுக்கப்புறம் பெண்களில் புகழ், அதிர்ஷ்டம், அழகிய பேச்சு, ஞாபக சக்தி, அறிவு, உறுதி மற்றும் பொறுமை, அந்த குணங்களாக இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். சாமவேத மந்திரங்களில் பிருகத் சாமவேதமா பகவான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. கவிதைகள்லாம் நம்மளை சுற்றி பார்க்குறோமா அதில் காயத்ரி இருக்காங்க. மாதங்கள்ல மார்கழியா இருக்காங்க. பருவங்கள்ல சீசன்ல வசந்த காலமா இருக்காங்க. ஏமாற்றுவங்க கிட்ட சூதுவா இருக்காங்க. சரிங்களா? அப்புறம் ஏதாவது ஒரு அதாவது வெளிச்சம் வருது ஏதாவது ஒரு விஷயத்துல இருந்து அப்படின்னா அதுல தேஜஸா இருக்காங்க. ஏன்னா வெளிச்சம்னால அது பகவானோட இதுல இருந்து தான் வருது. சரிங்களா? அவங்களோட தேஜஸ்ல இருந்து வர ஒரு அம்சம் தான் நமக்கு அந்த வெளிச்சம். ஸோ அதை வந்து குறிப்பிடுறாங்க. ஸோ நம்ம வெளிச்சம் பார்த்தோம்னாலே அது பகவான் தேஜஸ் தான் நம்ம மேல படுது அப்படின்றது நம்மளுக்கு உணர்வு வரும். ஸோ நம்ம வெளிச்சம் மேல படும்போதெல்லாம் நம்ம பகவானோட அருகாமையை நம்மளால உணர முடியும். என்னால் அது ஈஸியாக கம்யூனிகேட் பண்ணிக்க முடிஞ்சது. அதனால அதை நான் எப்பயுமே சொல்லுவேன். சரிங்களா? அதுக்கப்புறம் விஷ்ணு குலத்தவரே விஷ்ணு குலத்தவரில் வாசுதேவனா இருக்காங்க. விஷ்ணு குலத்தில் தானே பகவான் வந்து அவதாரம் பண்ணாங்க. அப்புறம் பாண்டவர்களில் அர்ஜுனனா இருக்காங்க. முனிவர்களில் வியாசர், பெரும் சிந்தனையாளர்களில் உஷன்னா, அதுக்கப்புறம் அடக்கி ஆளும் முறையில் உள்ளவங்கள தண்டனை அப்படின்றதுல இருக்காங்க. வெற்றியை நாடுபவர்கள்ட்ட நீதியா இருக்காங்க. ரகசியங்களில் மௌனம். சரிங்களா? ஞானிகள் கிட்ட இருக்கிற ஞானமா பகவான் இருக்காங்கன்றத பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி எல்லாத்துலேயும் நான் வந்து ஊடுருவிருக்கேன் அப்படின்றத சொல்லிட்டு நம்மளுக்கு இது வந்து எனக்கு எல்லாத்தையும் கிரகிச்சுக்கிறதுன்றதே அன்லிமிட்டெட் பகவான். அதில் கொஞ்சம் கொஞ்சம் சொல்லியிருக்காங்க, அதுவுமே கிரகிச்சுக்கிறது
சிரமமாக இருக்குது இல்லையா? இது இந்த பிக்சரில் நம்ம பார்க்குறோம். ஸோ அப்போ இந்த ஸ்லோகம் படித்தோன்னா தெரிஞ்சிடும். சரிங்களா? என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அர்ஜுனா, இருக்கும் எல்லா உயிர்வாழிகளையும் உற்பத்தி செய்யும் விதை நானே. அசைபவை மற்றும் அசையாதவற்றில் நான் இன்று இருக்கக்கூடியது ஒன்றும் இல்லை. அப்போ கம்ப்ளீட்டாக கன்க்ளூட் பண்ணிடுறாங்க. எல்லா உயிர்வாழிகளையும் உற்பத்தி செய்யும் விதை நானே. நம்மெல்லாம் வந்திருக்கோம் ஜீவாத்மாக்கள்லாம். விதை யாரு? பகவான். அசைபவை அசையாதவை ரெண்டுத்துலையுமே நான் என்று எதுவுமே கிடையாதுன்ட்டாங்க பகவான். சரிங்களா? அப்போ பகவான் இல்லாமல் எதுவுமே கிடையாது அப்படின்றது தான். எதிரிகளை வெல்வனே, என்னுடைய தெய்வீக தோற்றங்களுக்கு எல்லையே இல்லை, இதுதான் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டுக்குள்ளார வரவே முடியாது. நான் உன்னிடம் கூறியவை அனைத்தும் எனது விரிவான வைபவங்களில் ஒரு உதாரணமே அப்படின்னு பகவான் சொல்லிட்டாங்க. சரிங்களா? அதுதான். ஸோ இது வரைக்கும் பகவான் சொன்னதெல்லாம் ஒரு சின்ன ஒரு உதாரணம். விஷயம்தான், உதாரணம். சரிங்களா? அழகான புகழத்தக்க வைபவங்கள் அனைத்தும் என்னுடைய தேஜஸின் சிறு பொறியிலிருந்து தோன்றியவையே என்பதை அறிவாயாக. இதுதான் கன்க்ளூட் பண்ணுறாங்க நமக்கு. சரிங்களா? இப்போ நம்ம பார்த்தோமா நிறைய விஷயம். அனிமல்ஸில் வந்துட்டு சிம்ஹமாக இருக்காங்க, அப்புறம் வந்துட்டு பேர்ட்ஸில் வந்துட்டு கருடனாக இருக்காங்க, இப்படி எல்லாத்துலேயும் இதில் அழகாக சொல்லிட்டாங்க. என்ன சொல்லிட்டாங்க? புகழத்தக்க அழகான வைபவங்கள் என்ன இருக்கோ அது எல்லாத்துலேயும் நான் இருக்கேன். அப்போ ஏன் இந்த தப்பான விஷயத்துலலாம் வந்து நம்ம பண்ண முடியாது? ஏன்னா பகவான் வந்து என்றைக்குமே வந்து தெய்வீகமான நிலையில் இருக்கிறவங்க இல்லைங்களா? அதுதான் நான் ஏற்கனவே சொல்லுவேன். எப்பயுமே வந்து ஒரு அழுகின ஒரு விஷயமோ இல்லை ஒரு வதங்கின விஷயமோ நம்ம பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ண மாட்டோம். கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்னாலே தூய்மை தான், உயர்ந்தது தான், எல்லாமே மங்களகரமானது தான். சரிங்களா? அதனால அதில் வந்து அமங்கலம் இந்த விஷயங்கள்லாம் கிடையவே கிடையாது. அதனால அழகான புகழத்தக்க வைபவங்கள் அனைத்தும். அதனால தான் கிருஷ்ண பக்தி பண்றவங்க என்னைக்குமே சிறந்த குணத்துல இருப்பாங்க, எல்லாத்துலயுமே சிறந்து இருப்பாங்க. சரிங்களா? அர்ஜுனன் அப்படித்தானே இருக்காங்க பார்க்குறோம். ஸோ அழகான புகழத்தக்க வைபவங்கள் அனைத்தும் என்னுடைய தேஜஸின் சிறு பொறியில். இவ்வளவு விஷயங்களும் பகவானுடைய தேஜஸ் இருக்கு இல்லையா, அது வந்து கட்டுக்குள்ளே வராது. அதுல ஒரு சிறு பொறி, ஒரு ஃப்ராக்மெண்டல் பார்ட்னு சொல்லுவாங்க. சரிங்களா? தோன்றியவையே அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். ஆனால் இதனை விவரமாக அறிவதன் தேவை என்ன அர்ஜுனா? என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக நான் இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் புகுந்து அதனை தாங்குகின்றேன். ஒரு இடம் பகவான் இல்லாததுன்றது கிடையாது. இந்த பிரபஞ்சம் முழுக்க பகவான் ஊடுருவிருக்காங்க அவங்க எனர்ஜிஸ் மூலியமா. சரிங்களா? அதனால என்ன பண்றாங்க? இந்த உலகத்தெல்லாம் தாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? அதுதான் நம்ம 7 ஸ்லோகத்திலையும் பார்த்தோம். முத்துக்கள்லாம் ஒன்னோட ஒன்று கோக்கப்பட்டிருக்கு நூலால. நூல் வெளியில தெரியாது, ஆனா முத்துக்கள் மட்டும் கோக்கப்பட்டிருக்கிறது நம்மளுக்கு தெரியுது. அதே மாதிரி பகவானோட அந்த சிறு தேஜஸ், அந்த அம்சம் இருக்கு இல்லையா, அதன் மூலியமா என்ன பண்றாங்க? இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் உட்புகுந்து இதனை வந்து என்ன பண்ணாங்க? பரிபாலிக்கிறாங்க, தாங்கி நிற்கிறாங்க அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? அதனால பகவான் இல்லாத இடம்ன்றது எதுவும் கிடையாது. பார்க்கறது எல்லாமே பகவான் தான். எல்லாமே வந்துட்டு அதுவும் அழகான புகழத்தக்க விஷயங்கள் எல்லாமே பகவான் தான். சரிங்களா? ஸோ அந்த நிலையில் அர்ஜுனன் கேட்ட அந்த ஒரு கொஷின் தான் நம்மளுக்கு இப்போ ஆன்சர் கிடைச்சிருக்கு. ஆனால் இந்த ஒரு நிலை தான் நமக்கு வேணும். பார்க்குறதெல்லாம் இடையராது நான் அவங்கள நினைக்கணும். எந்தெந்த உருவங்களில் நான் அவங்கள பார்க்க முடியும், உங்களை பற்றி கேட்குறதுல நான் என்றைக்குமே நிறைவடைகிறதில்ல. உங்களோட வார்த்தைகள்லாம் எனக்கு அமிர்தமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்களா? ஸோ அந்த வகையில் எல்லாமே பகவான் எல்லாத்துலேயுமே ஊடுருவிருக்காங்க. அதனால் நம்ம வந்து எதுவுமே கிருஷ்ணா இல்லாததுன்னு நம்மளால் பிரித்து பார்க்கவே முடியாது. சரிங்களா? அதை நம்ம பார்க்கறது. ஸோ இந்த வகையில் எல்லாத்துலேயும் பகவான் இருக்காங்க அப்படின்ற ஒரு புரிதலோட இன்னைக்கு நம்ம 10th சாப்டர் நம்ம நல்லபடியாக கன்க்ளூட் பண்ணுவோம். வாஞ்சா கல்பத ரூபஸ்ய கிருபா சிந்து உபயவச்ச பதிதானம் பாவனை வைஷ்ணவ நம்ம அனந்த கோடி வருஷத்துக்கு சேஷல பிரபாத்க்குச்சு. அதனால யாரையும் நம்ம உதாசீனப்படுத்தக்கூடாது, யாரையும் நம்ம ஹர்ட் பண்ணக்கூடாது, எல்லாத்தையுமே நம்ம